பிரபு? நீங்கதான். பகவானுக்கு தான் தெரியும். கேட்கணும் பிரபு, கேட்கணும். தம்பி கிட்ட கேட்கணும், அவன் தானே கூட்டிட்டு போறணும். ஆமா, அதுவும் கரெக்ட் தான். எதுவுமே தனியா அனுப்ப மாட்டேன். ஆமா, டைம் இருக்குல்ல, பெங்களூர்ல இருந்து பக்கம். சரிங்கம்மா, சரி ஆரம்பிச்சிடலாம். மங்களாச்சாரம் பண்ணிடுறீங்களா? நான் பண்ணிடுவா, நீ பண்றீங்களா? பண்றேன் பிரபு. சரிங்கம்மா. ஹரே கிருஷ்ணா. இந்த வாரம் ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, கிருஷ்ண கிருஷ்ணா, சவுண்ட் வரல மாதாஜி. இந்த வாரம் அதை எடுத்துக்கிறேன். சரி சரி சரி. என்ன பண்ற, ரெக்வஸ்ட் கேட்டுக்கிட்டே இருக்கு, என்ன தெரியலையே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராமா ஹரே ராமா ராம ராம ஹரே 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 கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சச்சோருன்மீலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் येन பூதலே स्वयं रूप कदा मह्यं तदादि स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुगपदकमलं श्रीगुरून् वैष्णवांस श्रीरूपं साग्रजातं सकगणरघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सकगणललिता श्रीविशाखान्वितांस हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पदे गोपीश गोपिका कांद राधा कांद नमोस्तुते सप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये पाञ्चकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मणहिताय जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नामिने गौरत्वेश नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो विष्णुपदाय कृष्ण प्रस्थाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामिन् यदि नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी वाससाध्यति सतारिणे पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूप स्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण प्रभु जी। हरे कृष्ण। हरे कृष्णा माताजी. हरे कृष्णा हरे कृष्णा. சரி, ஒரு சின்ன மங்களாச்சாரம் நான் பண்ணிடுறேன். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் சச்சித். ஹரே கிருஷ்ணா. வந்திருக்க எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. நம்ம இது வரைக்கும் பாத்தீங்கன்னா 3 அத்தியாயம் முடிச்சிருக்கிறோம். கர்ம யோகத்துல 3 அத்தியாயம் பார்த்திருக்கோம். இனி 4வது அத்தியாயம் பார்க்க போறோம்.
இந்த 4வது அத்தியாயத்துல பகவான் வந்து ஞான யோகம் கொடுக்கிறார், அறிவின் யோகத்தை கொடுக்கிறார். முதல் அத்தியாயத்தை நாம என்ன பார்த்தோம்? ஞாபகம் இருக்குங்களா? முதல் அத்தியாயத்தை நாம எல்லாம் பந்தப்பட்ட வாழ்க்கை வாழறதை பத்தி ரொம்ப அழகா பகவான் வந்து நம்ம கொடுத்திருக்கார். நம்ம கருமையா செயல்படுறோம் இல்லைங்களா? அந்த அத்தியாயத்துல அர்ஜுனன் வந்து கருமையா தான் செயல்பட்டார். ஏன்னா ஒரு குடும்பஸ்தனாவும் இருக்கிறார், சத்திரியனாவும் இருக்கிறார், ஆன்மீகத்திலும் ஈடுபட்டிருக்கார், எல்லாமே இருக்கிறார். அதனால அவங்க எல்லாமே கருமி தான். நம்ம எல்லாம் பந்தப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கார் அர்ஜுனன். பந்தப்பட்ட வாழ்க்கை வாழும்போது நம்ம என்ன மாதிரி வீழ்ச்சி அடைவோன்றத 2வது அத்தியாயம் மூலியமாக நமக்கு என்ன கொடுக்கிறார்? தத்துவத்தை கொடுக்கிறார். ஆத்ம தத்துவத்தை கொடுக்கிறார், சாங்கிய தத்துவத்தை கொடுக்கிறார், வர்ணாச தர்மத்தை பத்தியும் ஒரு மேலோட்டமா வர்ணாச தர்மத்தை ஒரு சில விளக்கங்கள் மட்டும் பகவான் நமக்கு அதை கொடுக்கிறார். இது 2வது அத்தியாயம். 3வது அத்தியாயத்துல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகான அத்தியாயம் 3வது அத்தியாயம். என்ன சொல்றாருன்னா கர்ம யோகத்தை பகவான் கொடுக்கிறார். நம்ம எப்படி செயல்படணும் அப்படின்றத அது 3வது அத்தியாயத்துல கர்ம யுகத்துல கொடுக்கிறார். அதாவது பாத்தீங்கன்னா பக்தி கலந்தும் கொடுக்கிறார், அதே மாதிரி ராஜயோகத்தையும் கொடுக்கிறார். நீங்க எப்படி செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு ராஜயோகம் எப்படி கிடைக்கும் அப்படின்றதையும் கொடுக்கிறார் இல்லைங்களா? அதே மாதிரி ஞான யோகத்தையும் சேர்த்து கொடுக்கிறார் 3வது அத்தியாயத்துல. அது வந்து பாத்தீங்கன்னா 3வது அத்தியாயத்துல 4 பார்ட்டா பிரிக்கலாம். 3 முக்கியமா அதுல கொடுக்கிறார் பகவான். ராஜயோகத்துல எங்க கொடுக்கிறாரு பாத்தீங்கன்னா 14, 15, 16 இந்த இடத்துல கொடுக்கிறார் பகவான். ரொம்ப அற்புதமா வந்து 3வது அத்தியாயத்துல அந்த ஸ்லோகத்தை கொடுக்கிறார். அதை வந்து 3 பார்ட்டா பிரிக்கிறோம். பிரிச்ச உடனே அதுல பக்தியும் கலந்து கொடுக்கிறார், நம்ம எப்படி செயல்படணும். நிஷ்காம கர்ம யோகத்துல வந்து சாங்கி தத்துவத்தையும் கொடுக்கிறார் 3வது அத்தியாயத்துல, ரொம்ப கர்ம யோகத்துல கொடுக்கிறார். அதே சகாம கர்ம யோகத்துல எப்படி பகவானுக்கு பக்தி கொடுக்கணும் அப்படின்றதையும் நம்ம ரொம்ப அழகா நாமும் அதுல படிச்சோம் இல்லைங்களா? இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து செயல்படுறதை பத்தி நம்ம சொல்லி கொடுத்துட்டார். அந்த செயல்படுறதுக்குள்ள ஞானம் இருக்கணும் இல்ல. சும்மா வந்து நம்ம ஏதோ வந்தோம் போனோம் அப்படின்னு செஞ்சா முடியுமா? நமக்கு அந்த ஞானம் வேணும் இல்லையா? அந்த ஞானம் இந்த நம்பிக்கை வரணும். எது மேலே ஒரு செயல்படுத்துறோம்னா அதுக்கு நம்பிக்கை நமக்கு வேணும். அந்த நம்பிக்கையை ஞானமா நம்ம கொடுக்கிறார் இந்த யோகத்துல, ஞான யோகத்துல கொடுக்கிறார். அப்பதான் நாம வந்து கரெக்டா நம்ம செய்ய முடியும். இப்படி இதுதான் நீ செய்ப்பா அப்படின்னு சொல்லிட்டா முடியுமா? இந்த ஒர்க்கை நீங்க பண்ணி கொடுன்னு நம்ம மேல் அதிகாரியோ நம்ம தந்தையாரோ யாரோ சொல்றாங்கன்னு வச்சுக்கலாம். அப்ப நம்ம என்ன பண்ணுவோம்? சும்மா போய் செஞ்சிடா முடியுமா அந்த வேலையை? அது உள்ள என்ன விஷயம் இருக்குன்னு நம்ம சொல்லி கொடுத்தா அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம செய்ய முடியும் இல்லைங்களா? அதுதான் இந்த அத்தியாயத்துல கொடுக்குறாரு. எப்படி நீங்க செயல்படணும் அப்படின்ற ஞான யோகம் மூலியமா அறிவின் யோகத்தை பகவான் கொடுக்குறாரு. இந்த 4வது யோகம் ஒரு அத்தியாயமும் நமக்கு நிறைய ஜூஸ் இருக்கு அதுல. இப்ப 5வது அத்தியாயம் பாத்தீங்கன்னா இது 4 இல்ல, 5வது அத்தியாயத்துக்கு போனீங்கன்னா இன்னும் ரொம்ப இருக்கும். பக்தி கலந்து கொடுப்பாரு அதுல, பக்தி கலந்து கொடுக்கிறார். 6வது யோகத்தை பாத்தீங்கன்னா தத்துவத்தை கொடுக்கிறார், அஷ்டாங்க யோக தத்துவத்தையும் கொடுக்கிறார், அந்த தத்துவத்தை கொடுக்கிறார். அதோட கர்ம யோகம் முடிக்கிறோம். அப்ப 7வது அத்தியாயத்துல பக்தி யோகத்தை கொடுக்கிறார். அப்படியே கொண்டு வர ரொம்ப போயிட்டு நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். இனி வர வர அத்தியாயம் ரொம்ப இதா இருக்கும். சரி, இந்த அத்தியாயத்துல இதற்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணி கொடுத்த ஸ்ரீ ராதா கோவிந்தா மேங்களூருக்கு நம்ம அனைவரும் சார்பாக ஒரு சின்ன பிரார்த்தனை ஆரம்பிக்குமா? இது நம்மளுடைய பகவானுடைய விக்கிரகம், இது நம்ம கோவிலோட விக்கிரகம். இது ஹரே கிருஷ்ணா. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைச கதாதார ஸ்ரீவாசாதி கௌரபக்த விருந்துக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா. சரி, இப்போ நம்ம என்னென்ன பார்த்தோம் அப்படின்றத 3வது அத்தியாயத்துல இது வரைக்கும் ஒரு கண்ணோட்டம் பார்த்தோம். இப்ப இதுல வந்து என்ன இது வரைக்கும் நம்ம என்ன செஞ்சோம் ஒரு இதா படிச்சோம். அது நம்ம டீட்டெயிலா படிப்போம் என்னென்ன பார்த்தோம் அப்படின்றது. துறவு, அதாவது அர்ஜுனன் கேட்ட கேள்விக்கு துறவு பத்தி கேட்கிறார். பக்தி கலந்த துறவு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கிறார். வீட்டுல அதாவது பற்றோட இருந்தா எப்படி, பற்றற்ற தன்மையா இருந்தா எப்படி அப்படின்றதையும் தெளிவா பகவான் வந்து துறவரத்துல 1 பதம் வரைக்கும் கொடுக்கிறார். உண்மையான துறவு அப்படின்னு பாத்தீங்கன்னா உடைமை உணர்விலிருந்து விடுபட்டு இருந்தல் அப்படின்னு சொல்றாரு. அதாவது பாத்தீங்கன்னா இப்போ ஒரு சன்னியாசி எடுத்துன்னு போறவர் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து குடும்பத்தை விட்டுருவார் இல்லைங்களா? தாய் தந்தரை விட்டுருவார், சகோதரர்கள் எல்லாம் விட்டுருவார், சமுதாயத்தை விட்டுருவார். விட்டுட்டு எங்கேயாவது தீட்சை வாங்கிக்கிட்டு எங்கேயாவது போய் ஆசிரமத்துல போய் தங்கிடுவார். ஒரு நதிக்கரையிலேயோ ஒரு புண்ணியமான தேசத்திலேயோ போய் உட்காந்துக்கிட்டு பகவானுக்கு பக்தி கொடுப்பாங்க. அது உண்மையான பக்தி தான், அது முக்தி கிடைக்கும். ஆனா நாம எல்லாமே ஒரு குடும்பம் இருக்கு நமக்கு இல்லைங்களா? நமக்கு சமுதாயம் இருக்கு, நம்மள குடும்பத்தை மேன்மைப்படுத்தணும், அதுக்கு நாம சம்பாரிச்சு ஆகணும். அப்ப நம்ம பௌதிகத்துல தான் போறோம் இல்லைங்களா? அந்த பௌதிகத்துல இருக்கும் போதே பகவானுக்கு பக்தி கொடுத்துக்கிட்டே நாம வந்து நம்மளோட பணிவிடை நம்மளுடைய கடமையை நம்ம சரிவர செஞ்சோம்னா அதுதான் உண்மையான துறவுன்றத அந்த அத்தியாயத்துல சொல்றாரு. நம்ம ஒரு குடும்பத்துல இருக்கிறோம்னா நம்ம வந்து உரிமை நம்மளுடைய உரிமை சொல்றோம். நான் தான் இந்த வீட்டுக்கு தலைவன், நான் தான் இந்த வீட்டுக்கு தலைவி, நான் தான் இந்த வீட்டுக்கு சம்பாரிச்சு கொடுக்குறேன் அப்படின்றத அந்த மனப்பான்மையோடு இல்லாம இது நம்முடைய கடமை அப்படின்னு செய்யும் போதுதான் அதுதான் உண்மையான துறவு அப்படின்றது 3வது அத்தியாயத்துல விரிவா நான் பார்த்தோம். அதாவது அனுபவிக்கும் இயற்கை இந்த பிரகிருதி இருக்குல்ல, அதுல இருந்து விடுபட்டு இருத்தல் இருக்கணும். அப்ப செயல்களை நிறுத்துவதல்ல, ஆனா நம்ம செயலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இப்ப நம்ம சன்னியாசி இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க? சன்னியாசி போறவங்க குடும்பத்தை விட்டு செயலை விட்டு இந்த குடும்பத்தை விட்டுட்டு போயிடுறாங்க.
ஆனா அவங்க என்ன செயல் பண்றாங்கன்னா பக்தி முழுக்க முழுக்க 24 மணி நேரம் ஆசிரமத்துல உட்காந்துக்கிட்டு அவங்க பக்தி கொடுப்பாங்க பகவானுக்கு. ஆனா அந்த குடும்பத்துல பத்தின விலகியே இருப்பாங்க. அதுல வந்து ஈடுபாடே இருக்க மாட்டாங்க. சோ அது ஒரு செயல் தான் அது. அது முக்தி தான். ஆனா இதுதான் உண்மையான புத்தி. இதுதான் உண்மையான துறவுன்றத ரொம்ப அழகா கொடுக்குறார். அதே மாதிரி கற்பனை கலந்த ஒரு துறவறம் இருக்கு. அந்த துறவரத்துல என்னைக்குமே நம்ம போகக்கூடாது. கற்பனையிலே வந்து சில பேர் பாத்தீங்கன்னா குடும்பஸ்தனாவும் இருப்பாங்க, அது கரகசனா இருப்பாங்க. ஆனா குடும்பத்துல ஒழுங்கா சரிவர பராமரிக்க மாட்டாங்க. ஆனா திலகம் இருப்பாங்க, கண்டி மாலை போட்டிருப்பாங்க, எல்லாம் செய்வாங்க. எல்லாமே கோவிலையும் ஏதாவது பண்ணணும், ஏதாவது செய்யணும் முடிவு பண்ணிட்டு இருப்பாங்க. அங்கேயும் பூர்ணமா இருக்க மாட்டாங்க, இங்கேயும் பூர்ணமா இருக்க மாட்டாங்க. அது வந்து கற்பனை. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருக்கவே கூடாது. எப்படி இருக்கணும்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு செயல் பண்றோம்னா, இந்த இடமும் பூர்ணமா இருக்கணும், அந்த இடமும் பூர்ணமா இருக்கணும். அது பக்தி கலந்து இருக்கணும். குடும்பத்தையும் நாம தாங்கணும். இல்லீங்களா? கற்பனையில நம்ம எதுவுமே செய்யக்கூடாது. கரெக்ட்டா எது வந்தாலும் நம்மளுடைய செயல்ல அது சரிப்படணும் அத. அதுதான் நம்ம அது கற்பனை அத பத்தி நம்ம படிச்சோம் அத. உண்மையும் பொய்யும் அந்த மாரி கலந்து இருக்கக்கூடாது. உண்மையும் பொய்யும் கலந்து இருக்கக்கூடாது. நாம செய்யறத கரெக்ட்டா செய்யணும். உண்மையா செய்யணும். பொய்ய நம்ம இருக்கவே கூடாது. அத பத்தி நம்ம டீட்டெயிலா படிச்சோம். அதே மாரி 8, 9 ஸ்லோகத்துல பாரு நான் பற்றின்மை வளர்த்துக் கொள்ளும் உண்மையான வழி என்ன? பகவானுக்கு சேவைப்படுத்துறது தான். பகவானுக்கு திருப்திப்படுத்துறது தான். அத பத்தி நம்ம விரிவா படிச்சோம். இல்லீங்களா? யோகத்தின் நிலைகள் 10ல இருந்து பாத்தீங்கன்னா, அதாவது 16வது ஸ்லோகம் வரைக்கும். யோகத்தின் நிலைகள் அப்படின்னு ஒண்ணு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து நம்மளுடைய கடமை என்ன? யோக சக்கரம் மூலியமாக நம்ம வர்ணாச தர்மம் மூலியமாக நம்ம என்ன சக்கரத்துல இருக்கிறோமோ எந்த நிலையில இருக்கிறோமோ அந்த நிலைக்கேற்ற கடமை கட்டுப்பாடு நமக்கு இருக்கு அதை நாம கரெக்டா சரி வர பண்ணோம். அதுதான் வாழ்க்கையில பாத்தீங்கன்னா அது நம்ம தீர்மானிக்கிறோம் பாவமா இல்ல புண்ணியமா. ஏதாவது ஒண்ணுதான் நம்ம தீர்மானம் பண்ண முடியும். ஆனா நம்ம பாவம் புண்ணியமும் ரெண்டுமே கலந்து கலந்து பார்த்தீங்கன்னா திருப்பும் இங்கதான் நம்ம வந்தாகணும். இங்கதான் நம்ம திருப்பி ஏதாவது ஒண்ணுதான் நம்ம செலக்ட் பண்ணணும். எது சேர்க்கணும் ஒண்ணு புண்ணியமே பண்ணணும். தெரியாம செய்யறது பகவான் எடுத்துப்பாரு. நீங்க புண்ணியமே செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்க தவறு செஞ்சா கூட அந்த தவற பகவான் ஏத்துக்கிறார். இந்த விஞ்ஞானம் மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா போதும் இல்லைங்களா? பௌதீக மக்கள் அப்படின்னு 3 விதமான மக்களை பிரிக்கிறாங்க. பௌதீக மக்கள்னா நாம தான் எல்லாமே கருமிகள் தான் நம்ம எல்லாமே. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அதாவது இன்னொரு பிரிவு ஒண்ணு இருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா விகர்ம பணி செய்வாங்க. விகர்ம பணி செய்யறவங்க பாத்தீங்கன்னா அதர்மவாதிகளா இருப்பாங்க. அதே வந்து பாத்தீங்கன்னா அகர்ம பணி செய்றாங்க. அகர்ம பணின்னு செய்றவங்க வந்து பாத்தீங்கன்னா, பகவானுக்கு எனி டைம் வந்து பக்தி குடுத்துட்டே இருப்பாங்க. அன்னன்னைய பக்தி. அத பார்த்தோம். அதே மாரி கர்மகாண்டா. கர்மகாண்டத்துல எப்படி பண்ண செய்யணும்னு பாத்தீங்கன்னா, கர்மகாண்டத்துல கர்ம யோகத்துல சகாம கர்ம யோகமும், நிஷ்காம கர்ம யோகத்தையும் நாம எப்படி பண்ணணும்ன்றதையும், நாம அந்த 14, 13, 14, 15, 16 இந்த ஸ்லோகத்து வழியா நாம அது விரிவா சகாம கர்ம யோகம், நிஷ்காம கர்ம யோகத்தையும் நாம தெரிஞ்சுக்கிட்டோம். ஈடு இணையற்ற வாழ்க்கை முறை. அதாவது பாத்தீங்கன்னா 17ல இருந்து 35வது முறை பதம் வரைக்கும். அது என்ன உதாரணம் அமைப்பதற்காக ரொம்ப இம்பார்ட்டான ஸ்லோகம் அது. அந்த ஸ்லோகத்தை நம்ம பார்த்தோம். அதாவது நாம எப்படி இருக்கணும்ன்றது தகுதி என்னன்றது பாத்தீங்கன்னா, நம்ம தனி மனித ஒழுக்கத்தோட நம்ம வாழணும் அப்படின்றதையும் ரொம்ப அழகா நமக்கு நம்மளுடைய உதாரணம் காட்டணும். நம்ம செயல உதாரணம் கொடுக்கணும். அப்பதான் நம்ம வந்து எதுவா இருந்தாலும் நம்ம சக்சஸ்ஃபுல்லா பண்ண முடியும் அப்படின்றது. அதுக்கு தகுதியான ஆளா நம்ம இருக்கணும். இல்லைங்களா? அத பத்தி ரொம்ப அழகா 35வது பதம் வரைக்கும் பார்த்தோம். 36, 43வது பதம் வரைக்கும் விரிவா நம்ம என்ன பார்த்தோம்னு பார்த்தீங்கன்னா, ஆன்மீக வாழ்வில் மாபெரும் சவால். அந்த ஸ்தானத்துல நம்ம அது பார்த்தோம். அத 2ஆ பிரிச்ச பார்த்தீங்கன்னா, எவ்வாறு சினத்தை நண்பனாக்குவது அப்படின்னு பார்த்தோம். எவ்வாறு சினத்தை நண்பனாக்குவது இல்லைங்களா? அப்ப வந்து எந்த ஒரு கோவமே அடையாம, எந்த கோவத்தையும் பண்ணாம, பற்று இல்லாம இருந்தோம்னா, அப்ப நாம வந்து அந்த சினத்தை அடக்க முடியும். எப்படி அடக்க முடியும்? காமம் தான் அது. காமத்த தான். ஒரு பற்று இல்லாம செயல்படணும் அப்படின்றத நாம அது விரிவா படிச்சோம். மிகப்பெரிய வியாதி எதுன்னு பார்த்தீங்கன்னா, காமம் தான். அப்ப காமத்துக்கு எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்? புலன் கட்டுப்பாடு இருக்குது, மனம் இருக்குது. மனத வந்து ஜபத்தால கண்ட்ரோல் பண்ணணும். அதே மாரி புத்திய வந்து ஆன்மீக அறிவை நம்ம தேடணும். கீதைய படிக்கணும், ஸ்ரீமத் பாகவதம் படிக்கணும், வேதங்கள்ல படிக்கணும். அப்ப அந்த 3மே நம்ம செயல் கட்டுப்பாடு ஆயிடுச்சுன்னா, நம்ம ஆட்டோமேட்டிக்கா அந்த புலன்களை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்றாங்க. அதாவது காதலும் காமமும் அப்படின்னு பார்த்தோம். காதல் வந்து பாத்தீங்கன்னா, காமமா கன்வெர்ட் ஆவது 100% சான்சஸ் இருக்கு. அதே எப்படின்னா, அதே ஆன்மீகத்துல காதல்ன்றது அது வந்து அது அன்பு. அதுதான் உண்மையான அன்பு. அன்புன்னா பாத்தீங்கன்னா, எதிர்பார்ப்பு இல்லாம செய்யறது தான் வந்து அன்பு. இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா யாருமே இல்ல. இப்பல்லாம் அன்புன்னு சொன்னாவே அதுக்கு எதிர்மறையான ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. ஏன்னா அந்த இந்த இந்த காலத்துல அப்படிதான் போயின்னு இருக்கு அது. அது கிடையாது. அன்புன்றதுன்னா இருந்தீங்கன்னா, எதிர்பார்ப்பு இல்லாம கொடுக்கறது தான் அன்புன்றது. இப்ப நான் வந்து ஒரு ஒரு ஆளுக்கு நான் அவர வந்து நேசிக்கிறேன் அப்படின்னா, அவர்கிட்ட எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது. எதிர்பார்ப்பு இருந்து நம்ம நேசம் வச்சோம்னா, அது பற்று. பற்றுன்னும் போது அது அப்படியே கண்டிப்பா காமமாவோ, ஏதாவது எதிர்பார்ப்பு நம்ம இருக்கும். அந்த மாரி பற்று என்னைக்குமே அது நிரந்தரம் கிடையாது அது. என்னைக்குமே வீழ்ச்சி அடையக்கூடிய செயல் அது. அத பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். காமத்தின் வரை பல வகைகள் பார்த்தோம். 3 விதமான வகைகள். நெருப்பை சுற்றியுள்ள புகை பார்த்தோம். கண்ணாடி தூசியில் படிந்துள்ள அழுக்கு பார்த்தோம். கருவுக்குள்ள உள்ள குடமைகள் அப்படின்றத குழந்தையை பத்தி நம்ம அழகா விழிப்போம்.
இல்லைங்களா? சரி, 43 பதம் வரைக்கும் நாம இதுல பார்த்தோம். இன்னைக்கு நாம பார்க்க போற அத்தியாயம் வந்து 4வது அத்தியாயம். இந்த 4 அத்தியாயம் 42 பதங்கள் இருக்கு. இத நம்ம கொஞ்சம் விரிவா நம்ம இதுல பண்ணலாம். இதுல ரொம்ப ரொம்ப நிறைய மேத்தமேட்டிக்ஸ் தான் நிறைய இருக்கும் இதுல. சயின்ஸ் நிறைய இருக்கு இதுல. கணக்கு எல்லாமே. ஏன்னா பிரம்மாவுடைய லைஃப் பார்க்க போறோம். மனுவோட லைஃப பார்க்க போறோம். இதெல்லாம் ரொம்ப விரிவா படிக்க போறோம். ஒண்ணு ஒண்ணா பொறுமையா நின்னு படிப்போம். இத வந்து அதாவது நிறைய பேர் வராம இருக்கிறாங்க இந்த கிளாஸுக்கு. நானும் நோட் பண்ணிட்டே இருக்கோம். ஏன்னா இந்த கிளாஸ் யூடியூப்ல பாக்குறேன்னு சொல்றாங்க. ஏன்னா வந்து இந்த கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த அத்தியாயம் ரொம்ப நிறைய கேள்வி கேட்கும். எல்லாருக்கும் கேள்வி ஞானம் உருவா இருக்கு. இந்த இடத்துல நாம இருக்கிறோம். ஏன்னா அவ்வளவு விஷயங்கள் நாம இந்த அத்தியாயம் மூலியமாக பகவான் ஞானத்தை கொடுக்கிறார். அது என்னன்றதை நாம விரிவா இதுல பார்க்கலாம். நித்தியமான கல்வி கொடுக்கிறார் முதல்ல வந்து பகவான். அதாவது அதை யாரால இதை பெற முடியும் அப்படின்னா உண்மையான பக்தன், அனநேய பக்தன், அதாவது பகவத் பக்தன் தான் வந்து இந்த ஞானத்தை அறிய முடியும்னு சொல்றாங்க. அது புரிஞ்சுக்க முடியும் இந்த ஞானத்தை. அதே மாதிரி நண்பர், பகவான்கிட்ட நண்பனாக சிநேகம் இருக்கிறான் பாத்தீங்களா, அந்த மாதிரி உறவுகளும் தகுந்த வினாக்கள் கேட்கிறவங்க. ஏன்னா நான் போன பேட்ச் எடுக்கும்போது 2வது பேட்ச் எடுக்கும்போதெல்லாம் 24 அந்த அந்த கிளாஸ் ஆரம்பிச்சேன்னா கொஸ்டின் மேல கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருப்பேன். ஏன்னா அப்பதான் நீங்களும் அந்த புரிதல் கிடைக்கும். அதே மாதிரி அந்த கிளாஸ்ல அட்டன் பண்ண எல்லா பிரபுஜியும் மாத்தாச்சிகளும் கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. என்ன நிறைய கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. சோ அப்ப ஏன்னா தகுந்த வினாக்கள் கேட்கணும் நாம. எப்படி நம்ம புரிஞ்சுக்கிட்டோம், இது இந்த இடத்துல நான் இந்த புரிஞ்சுக்கிட்டேன், இது நான் புரிஞ்சது கரெக்டா பிரபு அப்படின்னு நீங்க கேட்கணும். ஏதோ நம்ம வந்தோம் கடமைக்காக பக்திக்காக வந்தோம் அப்படின்னு நினைக்க கூடாது. கேட்கணும். கேட்டாதான் அந்த ஞானம் நமக்கு அது ஏறனாதான் நமக்கு வந்து செயல்ல கொடுக்க முடியும் நம்மளால. நீங்க சொன்னதை நான் இந்த ஆங்கிள் புரிஞ்சுக்கிட்டேன், நான் இந்த புரிதல் எனக்கு இருக்குது, இது கரெக்டா அப்படின்னு நீங்க கேளுங்க. இல்லைன்னா டவுட்டை கேளுங்க. அதுதான் உண்மையான சத்சங்கம் சொல்றது. சத்சங்கத்துல கண்டிப்பா கேள்வி கேட்கணும், தகுந்த வினாக்கள் கேட்கணும், கட்டளைகளை பின்பற்றணும். அதுதான் முக்கியமான அடுத்த ஸ்தானம். சரிங்களா? சரி, இப்ப நாம பிரசன்ட் பண்ண முடியாது என்னால. ஏன்னா நான் பௌதிகத்துல இருக்கேன், என் ப்ராப்ளம் குடும்ப ப்ராப்ளம் இது மாதிரி இருக்கு, எனக்கு சமுதாயத்துல ப்ராப்ளம் இருக்கு, எனக்கு பணம் ஈட்டணும், அதனால நான் கொஞ்ச நாள் பொறுத்து பண்ணலாம், தப்பே இல்லை, தாராளமா பண்ணலாம். ஆனா பகவத்கீதையை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா, அதுல சின்ன சின்ன நுணுக்கங்கள்லாம் புரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா, அது தெரிஞ்ச அதுக்கேற்ற மாதிரி நம்ம லைஃபை கொண்டு போகணும். தவறுகள் செய்யாம, யாருக்கும் உபேத்திரம் கொடுக்காம, இது விஞ்ஞானம் தெரிஞ்சுக்கிட்டா போதும். நீங்க இன்னைக்கு 1000 ரூபாய் சம்பாதிக்கிறீங்கன்னா கண்டிப்பா லட்சம் ரூபாய் சம்பாதிப்பீங்க. அது லட்சம் ரூபாய் வந்தாலும் நீங்க அந்த 1000 ரூபாய் தான் எடுத்துப்பீங்க. மீதி 999 என்ன பண்ணுவீங்க? எல்லாம் சமுதாயத்துக்கு கொடுப்பீங்க. அதுதான் பகவத்கீதை சொல்லிக் கொடுக்கணும் நமக்கு. பணம் சம்பாதிப்பீங்க, உங்களுக்கு என்ன தேவை மட்டும் எடுத்துப்பீங்க. மற்றதெல்லாம் என்ன பண்ணுவீங்க? எல்லாருக்கும் தானம் கொடுக்க ஆரம்பிச்சிடும். நம்ம சகோதரர்களுக்கு, தந்தைமார்களுக்கு, தாய்மார்களுக்கு, முப்பாட்டனர், பாட்டனாருக்கு, யாருக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு எல்லாருக்கும் நீங்க தானம் கொடுக்க ஆரம்பிச்சிடும். இதுதான் பகவத்கீதையுடைய நம்ம புரிதலா இருக்கும் இல்லைங்களா? அதுக்கப்புறம் யாரிடமிருந்து பெறுவது அப்படி பண்ணா அங்கீகரிக்கப்பட்ட குருசீட பரம்பரை வர ஆச்சாரிகளிருந்து இந்த ஞானத்தை பெறணும் அப்படின்னு இந்த இடத்துல நாம சொல்லப்படுது. பகவான் இந்த ஸ்லோகம் மூலியமா நம்ம கொடுக்க போறோம் இந்த அத்தியாயத்துல. அதே மாதிரி எதை பற்றியது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடவுள் எப்பொழுது அவதரிக்கிறார், அப்படின்றத அந்த ஸ்தானத்துல முதல்ல நம்ம பார்க்க போறோம். அதாவது இந்த 10வது ஸ்லோகம் வரைக்கும் பகவான் எப்போ அவதாரம் கொடுக்கிறார்? பூலோகத்துல அதர்மம் வரும்பொழுது கண்டிப்பா அவதாரம் கொடுக்கிறார். ஒரு அவதாரமும் நாம இன்னைக்கு விரிவா படிப்போம். இப்ப தசாவதாரம் தான் நம்ம சொல்றோம், ஆனா ஏகப்பட்ட அவதாரங்கள் இருக்கு. ஆனா உண்மையை சொல்ல போனா இந்த அத்தியாயம் இதே நான் படிக்கும் போது பாத்தீங்கன்னா 3 மாசம் படிச்சேன் இந்த ஒரு அத்தியாயம் வரைக்கும். இதே 2 நாள் தான் கிளாஸ் எடுத்தாங்க. இப்ப நம்ம இனி கிளாஸ் எடுக்க போறது திங்கள் செவ்வாய் மட்டும் தான் எடுக்க போறோம். புதன் வியாழன் வெள்ளி சனில ஞாயிறு இதோட அடுத்த வாரம் தான் எடுக்க போறோம். 1.5 மணி நேரம் நீ கிளாஸ் எடுக்க போறோம் டெய்லி. அதாவது திங்கள் செவ்வாய் மட்டும்தான் எடுப்போம். 1.5 மணி நேரம் கிளாஸ் எடுப்போம். ரொம்ப பியூட்டியா படிப்போம், ரொம்ப அழகா நிறுத்தி நிதானமா படிப்போம். எல்லாருமே புரிஞ்சுக்கணும். இதுல இருந்து ஸ்டோரி மூலியமாவும் நம்ம படிக்க போறோம். சரிங்களா? ஓகே. அப்ப ஏன் பகவான் நமக்கு வந்து கடவுள் ஏன் அவதாரம் கொடுக்கிறார் அப்படின்னா, நமக்கு வந்து பாத்தீங்கன்னா பகவானுடைய பக்தர்கள், அனநேய பக்தர்கள், பகவானுடைய அம்சங்கள் யாருமே வந்து துன்புறக்கூடாது, அதாவது துன்ப அடையக்கூடாது. அதுக்காகவே பகவான் அவதாரம் கொடுக்கிறார். அவதாரம் கொடுத்து அந்த ஏதாவது அது அதர்மவாதிகளை வதம் பண்ணணும், அவரு அதர்மத்தை அழிக்கணும். அதுக்காக தான் பகவான் வந்து ஒரு யுகத்திலும் அவதாரம் கொடுக்கிறார் இல்லைங்களா? அதே மாதிரி கடவுள் அவதாரத்துக்கான காரணம் என்ன, இந்த அறிவை பெறுதல் நமக்கு என்ன பயன், அந்த சாராம்சம் பகவான் திருவாயாலே நம்ம சொல்ல போறார் இந்த 10வது பதம் வரைக்கும். 11ல இருந்து 15 வரைக்கும் பாருங்க, பகவான் கிருஷ்ணன் தவறான கருத்துக்களை அகற்றுகிறார். இப்ப நம்ம கிட்ட வந்து நிறைய விஷயங்கள் இருக்கும் பாத்தீங்களா. இப்போ ஒரு பிரபுஜி மாதாஜி எல்லாருமே கொஸ்டின் கேட்கறாங்க. எப்படி கேட்கறாங்க பாத்தீங்கன்னா, நம்ம ஏன் பகவான் நம்மளை படைக்கணும், நம்ம அங்கிருந்தானே வந்தோம், ஏன் அங்கேயே வச்சுக்கலாமே, நம்ம ஏன் இங்க வர வைக்கிறார் பகவான்? அதுக்குள்ள அந்த மாதிரி கண்ணோட்டத்துல நம்ம இன்னைக்கு இந்த அத்தியாயம் மூலம், போன அத்தியாயத்துல ஓரளவுக்கு புரிஞ்சிருப்போம், இந்த அத்தியாயத்துல அதை பற்றி அகற்றுகிறார். ரொம்ப அழகா சொல்ல வர்றார்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செயலின் விளைவுகளை அகற்றுதல், அதாவது 16ல இருந்து அதாவது 24வது பதம் வரைக்கும் நம்முடைய செயல்கள் என்ன, அதாவது அகர்மா விகர்மா கர்மா. கர்மான்றது நம்ம எல்லாம் கர்மிகள் போன அத்தியாயத்துல நம்ம பார்த்தோம். அதை பத்தி நம்ம டீட்டெயிலா இந்த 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 வாரத்துல இந்த அத்தியாயத்துல நம்ம இதை படிக்க போறோம். கர்மான்றது நம்மள மாதிரி கர்மிகள் நம்ம செய்யற செயல் தான். விகர்மான்றது செய்யக்கூடாத செயல்கள், அதாவது சாஸ்திரத்துக்கு நேர்மாறான செய்யறவங்க விகர்மா செய்வாங்க. அகர்மா செய்யறவங்க சாஸ்திர சம்பிரதாயத்தை ஃபாலோ பண்றவங்க. அதை பத்தி நாம் 24வது பதம் வரைக்கும் அது விரிவா நம்ம இதை படிக்க போறோம். யாகங்கள் பாத்தீங்கன்னா மிக உயர்ந்த யாகங்கள் அப்படின்னு சொன்னா அதாவது பகவான் நாமத்தை உச்சாடம் பண்ணணும், திருநாமத்தை உச்சாடம் பண்ணணும், சாஸ்திரங்களை படித்தல் இருக்கணும், சாஸ்திரங்களை படித்து அதை செயல கொண்டு வரணும், புலன்களை கட்டுப்படுத்துதல், அது மிக உயர்ந்த யோகமா அது சொல்லப்படுது, யாகமா சொல்லப்படுது. அதே மாதிரி திறனும் நலன், அதாவது பாத்தீங்கன்னா அதாவது அதாவது குண நலனும், அதாவது நம்ம திறனும் பாத்தீங்கன்னா நம்ம என்ன மாதிரி நம்ம அறிவுபூர்வமா நம்ம செயல்படுறோம், நம்ம ஆத்ம ரூபத்தில் எப்படி செயல்படணும் அப்படி அந்த குண நலன் பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். யாகத்தின் கற்பிக்கும் ஆசிரியர் அந்த தலைப்பையும் நாம இதை பார்க்கணும் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. இப்ப நாம 42 பதம் வரைக்கும் இந்த ஸ்லோகம். முதல் அத்தியாயத்துல நம்ம எத்தனை பதம் பார்த்தோம் ஞாபகம் இருக்கா? 46 பதம் பார்த்தோம். இரண்டாவது அத்தியாயம் எத்தனை பதம் பார்த்தீங்களா? 72 பதம் பார்த்தோம். யாரும் பதில் சொல்ல மாட்டேன்றீங்க. இதெல்லாம் நோட் பண்ணணும். நீங்க அழகா எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேனா பேப்பர் வச்சுங்க, ஒரு நோட் புக் வாங்கி வச்சுங்க. முதல் அத்தியாயத்துல என்னென்ன சொன்னாங்க, சாராம்சத்தை என்ன சொன்னாங்க, உங்களுக்கு குறிப்பெடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும் இல்லைங்களா. ஒரு அத்தியாயத்தோட சிறப்பு என்ன, அர்ஜுன் எங்க பேசப்பட்டாங்க, பகவான் என்ன எங்க பேசினாரு, சஞ்சயன் எங்க, இவங்க 3 பேர் தான் மாறி மாறி பேசிட்டு இருக்காங்க இந்த பகவத்கீதையில இந்த 700 ஸ்லோகத்திலயுமே. இது திருதராஷ்டிரம் மட்டும் ஒரு ஸ்லோகத்தை மட்டும் பேசினார் இல்லைங்களா. அதெல்லாம் நம்ம தெளிவா நம்ம நோட் பண்ணி வச்சுக்கணும் ஓகேங்களா. இப்போ போன ஸ்லோகம் எத்தனை பார்த்தோம்? 33. இப்ப 43. இப்போ வந்து 42 பதம் பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ணா. சரி, இதை வந்து 4ஆ பிரிக்கிறாங்க. இந்த அத்தியாயத்தை 4 வகையா பிரிச்சு அது என்பது இப்போ வந்து நித்தியமான கல்வி 1ல இருந்து 10 படிக்கிறோம். பகவான் கிருஷ்ணர் கவலைகளை அகற்றுகிறார். அதை 2வது பதமா 2வது பாயிண்ட் என்ன படிக்கிறோம்? செயல்களின் விளைவுகளை அகற்றுதல், அப்புறம் வந்து யாகங்கள். இப்படி இந்த 4 தலைப்பு விஷயமா நாம இந்த அத்தியாயம் மூலியமா பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. சரி, இப்ப இந்த பகவத்கீதை எப்ப பேசப்பட்டது, யாரால பேசப்பட்டது அப்படின்றத ஒரு சின்ன ஒரு கண்ணோட்டம் பார்ப்போம் ஓகேங்களா. இப்போ நமக்கு என்னமே முதல் அத்தியாயத்தை நீங்க படிச்சிருப்பீங்க. பகவத்கீதை எப்ப பேசப்பட்டது, யாரால பேசப்பட்டது, எந்த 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 இதுல படிச்சிருப்பீங்க. நீங்க எல்லாமே ஒரு வார்த்தை ஞாபகப்படுத்தி சொல்லலாமா? ஹரே கிருஷ்ணா. ஏன்னா நிறைய கேள்விகள் கேட்பேன், நீங்க எல்லாம் வந்து பதில் சொல்லுங்க. உங்களால சொல்ல முடியலனாலும் நீங்க வந்து அது ஒரு ஆன்சர் பண்ணி ஏதாவது ஒண்ணு, நான் இந்த புரிதல் எனக்கு கிடைக்கல, எனக்கு தெரியல, நான் மறந்துட்டேன், ஏதோ ஒண்ணு சொல்லுங்க. ஒண்ணு சொல்லாம இருக்காதீங்க. நம்ம எல்லாருமே பேசணும், பேசினா நல்லது ஓகேங்களா. ஹரே கிருஷ்ணா. இப்ப பகவத்கீதை பத்தி நாங்க என்ன புரிஞ்சிருக்கிறீங்க இது வரைக்கும்? இப்ப முதல் லெவல் ஃபர்ஸ்ட் லெவல்லே ஓரளவுக்கு புரிஞ்சிருப்பீங்க. பகவத்கீதை எப்போ பேசப்பட்டது, யாரால பேசப்பட்டது, ஏன் பகவான் வந்து இந்த அத்தியாயத்தில் இந்த கேள்வி கேட்கிறார் அப்படின்றது நீங்க சொல்லணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பகவத்கீதை கிருஷ்ணரால் அர்ஜுனருக்கு உபதேசிக்கப்பட்டது. போர் நடுவுல போருக்கு இடையில பேசப்பட்டது. போருக்கு இடையில பேசப்பட்டது. ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சரி, இது ஒரு கொஸ்டின் தான். இப்போ பேசப்பட்ட இப்போ பிரசன்ட் பேசப்பட்டிருக்காங்க. ஏன் 2வது முறையா அதாவது இதுக்கு ஏன் இப்ப இந்த நேரத்துல பேசணும் அப்படின்றது புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி நீங்க லெவல் 1ல படிச்சிருப்பீங்க, நம்ம சொல்லியிருக்கிறோம். என்னன்னா பாத்தீங்கன்னா இது 2வது முறை படிக்கப்படுது, அதையும் நம்ம படிச்சிருப்பீங்க, ஞாபகம் இருக்கு இல்லையா. பகவத்கீதை பகவான் வந்து இத வந்து இதுக்கு முன்னாடி சொல்லி கொடுத்துருக்காரு பிரபுஜி. இதுக்கு முன்னாடி பகவான் வந்து சூரிய பகவானுக்கு வந்து உபதேசித்தார். ஹரிபோல் பிரபு, ஹரிபோல். இப்ப நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் ஏன் பகவான் வந்து இந்த ஸ்லோகம் இதை வந்து ஏன் 2வது முறை நம்ம அதை முன்னாடி சொல்லியிருக்கிறார். இப்ப 2வது முறை நமக்கு இதை வந்து கொடுக்கிறார். இந்த பகவத்கீதையை யாரு மூலியமா கொடுக்கிறார்? அர்ஜுன மூலியமாக நமக்கு உபதேசம் பண்றார். அர்ஜுன வாயிலாக நமக்கு உபதேசம் பண்றார். 1. 2வது பாத்தீங்கன்னா இவ 3வது என்னன்னு பாத்தீங்கன்னா அதர்மம் அதிகமானதுனால தான் பகவான் வந்து இந்த யுகத்துல வந்து துவாரயுகத்துல வந்து பகவான் வந்து அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்றார் அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம். இத வந்து பகவத்கீதை எப்போ பேசப்பட்ட இந்த பூமியில வந்ததுன்னு பாத்தீங்கன்னா 120 ட்ரில்லிங் இயர்ஸ் முன்னாடியே பகவான் வந்து இந்த வேதத்தை சூரிய பகவானுக்கு உபதேசம் பண்ணியிருந்தார்.
இல்லைங்களா? சூரிய பகவானுக்கு முதல் அவர் உபதேசம் பண்ணியிருந்தார் அப்படின்றத நாம ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கிறோம். ஒரு நிமிஷம். நான் ஒரு கிளாஸ்ல இருக்கேன். நான் ஒரு 9:30 மணிக்கு மேல பண்றேன் சார். அப்போ இத வந்து சூரிய பகவான் கிட்ட ஒரு 120 டில்லிங் இயர்ஸ் முன்னாடியே பகவான் வந்து இதை உபதேசம் பண்ணியிருக்கிறான்றத நாம முதல் லெவல்லே நம்ம படிச்சிருக்கிறோம் இல்லைங்களா? சரி, இப்போ இதுக்கு ஏன் 2வது வந்து இப்ப அதர்மம் அதிகமானதுனால இங்க வந்து பகவான் வந்து இதை கொடுக்கிறார் அப்படின்றத நாம தெரிஞ்சுக்கிட்டோம். இத வந்து வேதங்கள்ல என்ன சொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரகுவம்சம், அதாவது சத்தியயுகத்துக்கு அடுத்த யுகம், அந்த யுகம் 2வது யுகத்துல துவாத யுகத்துல வந்து பாத்தீங்கன்னா, வாரகத்துல வந்து ராமபிரான் தோன்றார் ரகுவம்சத்து மூலியமாக. அவங்களுடைய மூதாதையர்கள் தான் முதல்ல மனித குலம் தந்தையான சுவாக்கு தான் வந்து முதல்ல அவங்க வந்து இதை பண்ணிட்டு வராங்க, அந்த வேதங்கள்ல ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. அப்ப ராமபிரான் அவதாரம் கொடுத்த பிறகு கூட வந்து நல்ல அழகா தான் இந்த கீதையை ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து அந்த அதாவது 12,64,000 வருஷங்கள், அந்த வருஷங்கள் முடிகிற சமயத்துலதான் வந்து இந்த பகவத்கீதை விஞ்ஞானம் சரியாவே மன்னர்கள் எல்லாம் சரியா ஃபாலோ பண்ணவே இல்லை. சரியா யாருமே ஃபாலோ பண்ணவில்லை. ஆனா அந்த யுகம் வந்து 12,64,000 வருஷங்கள் வரும். அது ஒரு குறிப்பிட்ட வருஷம். அந்த வருஷம் முடிஞ்சிச்சு, அந்த இயர் முடிஞ்சிச்சு அந்த யுகம். அதுக்கப்புறம் கிருஷ்ண பரமாத்மா அவதாரம் கொடுத்த வருஷத்துல 8,64,000 வருஷம் வரும். இந்த 8,64,000 வருஷத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆரம்ப ஸ்டேஜ்ல இருந்து ரொம்ப அதர்மம் அதிகமாயிடுச்சு. அதர்மம் வந்து ரொம்ப அதிகமானதுனாலதான் என்ன பண்றாரு பகவான், என்ன பண்றாரு பாத்தீங்கன்னா, இவங்க பூமி மாதா வந்து போய் பகவான் கிட்ட போய் கேட்கறாங்க. எனக்கு வந்து ரொம்ப அதர்மம் அதிகமாகி என்னால பாரம் தாங்க முடியல எனக்கு. ஏன்னா எல்லாருமே வந்து இன்னும் நான் நல்லா புரிஞ்சுங்களேன், இதை மட்டும் நல்லா புரிஞ்சதா போதும். நம்ம தவறுகள் செய்ய செய்ய பூமி மாதா நம்ம தாங்கிக்கிட்டு இருக்கா. அவன் நம்மள சாபம் விட்டுட்டே இருக்கா, நம்ம தப்பு பண்ண. நம்ம வந்து பாவம் சேர சேர என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பாவம் சேர சேர தாயால அந்த பூமியை தாங்க முடியாதாம். அதனாலதான் அந்த பேரழிவுலாம் நிறைய ஏற்படுன்றத அவங்க வந்து சொல்றாங்க. அது ஒரு சின்ன கதை. அது ஒரு கதை மூலியமா சொல்றேன். சாஸ்திரம் இது வந்து வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதுதான் இப்ப நம்ம சொல்ல போறோம். இப்ப பாத்தீங்கன்னா, பூமாதேவி என்ன பண்றாங்க, முதல்ல வராக பூமியை கொண்டு போய் நீர்க்கடியில மறைச்சு வச்சிடுறான் ஒரு அசுரன். அந்த அசுரம் போய் அப்புறம் தாயார் போய் கேட்ட உடனே பூமாதேவி வந்து என்ன கேட்ட உடனே சொல்றாரு, நான் வந்து காப்பாத்துறேன் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அப்புறம் வராக பகவான் அவதாரம் எடுத்து இந்த பூமியை வந்து மேல கொண்டு வந்து தாயாரை வந்து இது பண்றாரு. அப்ப தாயார் கேட்கிறாங்க, எனக்கு வந்து இதே மாதிரி என்னுடைய அதாவது என்னுடைய இந்த லோகத்துல வாழறவங்க எல்லாருக்குமே வந்து நல்லபடியா வாழணும், எந்த பாவம் புண்ணியம் பண்ணாம அவங்க புண்ணியத்தோட வாழணும், பாவம் பண்ணக்கூடாது. அதுக்கு நீங்க மக்களுக்கு பாதுகாப்பா இருக்கணும். அதுக்கு என்ன சொல்லலாம், என்ன நாம எதன் மூலியமா அவங்க பாவம் செய்யக்கூடாதுன்றதுக்கு என்ன மாதிரி செய்யலாம் அப்படின்றத பூமாதேவி வந்து பகவான் கிட்ட கேட்கிறாங்க. அப்போ பகவான் என்ன சொல்றாருன்னா, வராக முனிவராக அவதாரம் கொடுத்து பூமியை கொண்டு வந்த பிறகு அப்ப சொல்றாங்க, அதுக்கு ஒரு நேரம் வரும். அந்த நேரத்துல நீ அதாவது ஒரு நல்ல உனக்கு ஒரு தந்தை கிடைப்பாங்க. அந்த தந்தை மூலமாக உன் மூலியமாகவே அந்த ஞானம் மக்களுக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு, சமுதாயத்துக்கு கொடுக்கப்படும் சொல்லிட்டு அவரு சொல்லிவிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் தாய் என்ன பண்றாங்கன்னா, ராமானுஜர் ஆச்சாரியார் அந்த ஆழ்வார் மூலியமா வர்றார். இப்ப ஸ்ரீ சம்பிரதாயத்துல தான் அவரு வந்து கோதையா வந்து அவதாரம் கொடுக்குறாங்க பூமாதேவி. எங்க வராங்க பாத்தீங்கன்னா, ஒரு துளசி செடி மடத்துக்கு கீழே தான் வந்து தாய் பிறக்கிறாங்க, பூமாதேவி பிறக்கிறாங்க. பிறந்த பிறகு பிறந்து அவர் ஆழ்வார் என்ன பண்றாரு, பெரிய ஆழ்வார் என்ன பண்றாரு, அந்த குழந்தையை வந்து அவர் வந்து வளர்க்க ஆரம்பிக்கிறார். வளர்த்து அந்த குழந்தைக்கு கோதைன்னு பேர் வைக்கிறார். கோதையின் பேரை வச்ச பிறகு இல்லாம வந்து நல்ல அழகா பகவானுக்கு பக்தி கொடுத்துட்டு அந்த தாய் ரொம்ப வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அந்த தாய் கிட்ட வந்து பகவான் என்ன சொல்லியிருந்தாரு, தாய் என்ன சொன்னாங்க, பூமாதேவி என்ன சொன்னாங்க பாத்தீங்கன்னா, அதாவது எல்லாருமே பிறந்த குழந்தையில இருந்து 25 வயசு வரைக்குமே வந்து பிரம்மச்சாரி விரதம் இருந்தே ஆகணும். ஏன்னா அந்த 25 வயசு வரைக்கும் யாரெல்லாம் பிரம்மச்சாரி விரதம் இருந்தாங்களோ அவங்க கண்டிப்பாக அந்த வாழ்நாள்லயே அவங்க முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது வேதத்துல. சோ அந்த தாய் கிட்ட வந்து அதுதான் ஆண்டாள் என்ன பண்றாங்கன்னா,
தன்னுடைய அதாவது அவங்களுடைய போதனை அதுதான் ஃபுல் கம்ப்ளீட்டா வந்து அவங்க தாய் அதான் சொல்லிட்டு இருக்காங்க. 25 வயசு வரைக்கும் கண்டிப்பாக பிரம்மச்சரியம் விரதம் இருந்து அதுக்கப்புறமா கரகஸ்தனாகி அதுக்கப்புறமா வந்து வனப்பிரசம் வாழ்க்கை வாழ்ந்து சன்னியாசி ஆகும்போது பாத்தீங்கன்னா இந்த வாழ்நாள்லயே முக்தி கிடைக்கும். இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து இந்த வாழ்நாள்லயே வந்து பாத்தீங்கன்னா நிறைய புண்ணியம் செஞ்ச பலன் அடைவாங்க. பகவான் ஒரு அவதாரம் கொடுக்கும் போதும் அந்த அவதாரத்துல நாம புண்ணியவாதிகள் எல்லாருமே வந்து அவருடைய துணை இருப்போம். ஒரு அவதாரத்திலையும் எப்ப மகாபாரதத்துல வந்து பகவான் எப்பெல்லாம் அவதாரம் கொடுக்குறாரோ அவதாரம் கொடுத்தாரு இல்லையா மகாபாரதத்துல வந்து அந்த இதுல வரும்போது பாத்தீங்கன்னா நம்ம வந்து அவருக்கு வந்து ஒரு சேவக மனப்பான்மையோட ஒரு தேர் ஓட்டியா இருப்போம். இல்ல அவர் வந்து அவருடைய கழுத்துல போட்டிருக்க மாலையா கூட பிறப்போம். அவருக்கு தொண்டு செய்கிற ஒரு தொண்டனாகவும் இருப்போம். அந்த மாதிரி ஏதோ ஒரு அவதாரத்துல நம்ம பகவானுக்கு அவதாரத்துல நம்ம ஒரு முக்கியமான கதாபாத்திரமாக வரக்கூடும் அப்படின்றது வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதுதான் தாயாரும் அது நம்ம சொல்லியிருக்காங்க. அதான் நம்ம எந்த ஒரு பிள்ளைகளும் நம்ம வீட்டுல உள்ள குழந்தைகளும் சரி இது வரைக்கும் நம்ம எப்படி இருந்தோமோ தெரியாது. இனி நம்ம பிள்ளைகள் கல்யாணம் இருக்கும் அதுக்கு பேர பிள்ளைகள் இருக்காங்க இல்லையா அவங்களெல்லாம் வந்து அந்த 25 வயசு வரைக்குமே பிரம்மச்சாரி விரதம் இருக்க சொல்லுங்க. அது எப்படி பிரம்மச்சாரி விரதம்னா அது ஒரு பெருசா ஒரு சன்னியாசி கோலம் கிடையாது. சன்னியாசி கோலம் கிடையாது. பிரம்மச்சாரி விரதம்னா அதுக்குன்னு ஒரு தனி புக்கே ஸ்ரீல பிரபுபாதா இருக்கு. ரொம்ப ஈஸியா இயல்பா நமக்கு வரும். நம்ம பிள்ளைகளுக்கு எடுத்து சொன்னீங்கன்னா வேதம் படிக்கும் போது அந்த பிரம்மச்சாரி விரதம் இருந்தாங்கன்னா ரொம்ப நல்லது. அதுதான் தாயார் வந்து கேட்டாங்க. ஆண்டாள் மூலியமாக கோதை மூலியமாக நமக்கு வந்து அந்த இது கொடுத்தாங்க. சரிங்களா? அப்பதான் வந்து பகவான் சொல்றார் கலிகாலத்துல வந்து கண்டிப்பாக வந்து நீ அவதாரம் கொடுப்ப அப்படின்னு சொல்லி பகவான் வந்து அவங்களுக்கு சொல்லியிருந்தாங்க. ஒண்ணு ஆச்சுங்களா? அப்பதான் பூமி தாய் என்ன சொல்றாங்கன்னா அதர்மம் நீ சொன்ன மாதிரி நான் நடந்துகிட்டேன். ஆனா வந்து பாத்தீங்கன்னா அதர்மம் அதிகமாகி போச்சு கிருஷ்ணா பகவானே என்னால தாங்க முடியல அப்படின்னு சொன்னா பகவான் என்ன பண்றார் அந்த யுகத்துல பகவான் தோன்றார். ஏன்னா ஏன் மக்கள் வந்து அந்த விருதையும் கடைபிடிக்கல பிரம்மச்சாரி விரதம் கடைபிடிக்கல. ரெண்டாவது யாருமே வந்து இந்த பகவத்கீதைன்ற விஞ்ஞானத்தையே மறந்துட்டாங்க. அதனால நான் உபதேசம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கீதை மூலியமாக 2வது முறையாக பகவான் வந்து அவதாரம் எடுத்து அது வந்து உபதேசம் பண்றார் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஒண்ணு இது முடிஞ்சிச்சு. கீதை எப்போ பேசப்பட்டது? அதாவது 120 ட்ரில்லியன் இயர்ஸ்க்கு முன்னாடியே வந்து கீதையே பேசப்பட்டது. சூரிய பகவான் மூலியமா பேசப்பட்டதை நாம இதுல தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? சரி, இப்போ பிரம்மா வந்து பிரம்மா எப்ப தோன்றினாரு அப்படின்ற ஒரு சின்ன கண்ணோட்டம் பார்ப்போம். அப்பதான் உள்ள போகும்போது ஒரு ஸ்லோகம் மூலியமா படிக்கும் போது நிறைய விரிவா நம்ம இன்னும் தெரிஞ்சுக்க முடியும். ஓகேங்களா? நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ குறிப்பா சொல்ல போனோம்னு வச்சுங்களேன் கீதையை வந்து அதாவது ஃபர்ஸ்ட்ல வந்து 3 விதமான விஷ்ணுகள் தோன்றாங்க. 3 விதமான விஷ்ணுகள் தோன்றாங்க. முதல் விஷ்ணு வந்து பாத்தீங்கன்னா யாராவது தெரியும் நீங்க படிச்சிருப்பீங்க ஆல்ரெடி முன்னாடியே படிச்சிருப்பீங்க. கீதையிலையும் ஒரு ஆளு படிச்சிருப்பீங்க லெவல் 1ல படிச்சிருப்பீங்க. யாருக்கா ஞாபகம் இருக்கா? 3 விதமான விஷ்ணு அவதாரம் எடுக்கிறாங்க. எந்தெந்த விஷ்ணு அவங்க பேர் சொல்ல முடியுமா? ஹரே கிருஷ்ணா. 3 விதமான விஷ்ணு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. மறந்துட்டாங்க. கார்ணோத கசாய விஷ்ணு, கர்ப்போத கசாய விஷ்ணு, சீரோத கசாய விஷ்ணு படிச்சிருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே சரி, இப்போ மாதாஜி சொன்னாங்க இல்லையா 3 விதமான விஷ்ணுகள் நாம பார்த்தோம். இப்போ மாதாஜி சொன்ன மாதிரிதான். இப்போ காரண உதயசாய் விஷ்ணு அதாவது காரண கடல்ல தனிமையா படுத்துன்னு இருப்பார். அவரை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல்ல அவர் யாரு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். காரண கடல்ல தனிமையா படுத்துன்னு இருக்க விஷ்ணு வந்து பாத்தீங்கன்னா அவருடைய அந்த இடத்துல வந்து எந்த ஒரு உயிர் வாழியும் கிடையாது. ஏன்? சிவனே கிடையாது, பிரம்மாவே கிடையாது, எந்த தேவர்களே கிடையாது. காரண உதயசாய் விஷ்ணுவா இருக்கும் போது அவர் தான் தனி, அவர் தான் ஆதி அந்தம், தனிமேல் இருப்பார். அவர் யாருமே கிடையாது அந்த நேரத்துல. ஓகேங்களா? அதுக்கப்புறமா அவர் என்ன பண்றாரு அவருடைய உடல்ல இருந்து காரண கடல்ல தனிமையை படுத்துன்னு இருக்கும் போது பாத்தீங்கன்னா அவர் உடல்ல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு வேர்வை துளிகள் அந்த துளிகள் தான் வந்து ஒரு அண்டமாக வரப்படுது, ஒரு அண்டமாக உருவாகுது. அந்த அண்டம் ஒரு அண்டத்துக்குள்ளதான் கார்போக உதய சாய் விஷ்ணுவா இருக்காரு. ஒரு அண்டமாக ஒரு அண்டத்துக்குள்ளேயும் கார்போக உதய சாய் விஷ்ணுவாக அங்க இருக்கிறார். அந்த கார்போக உதய சாய் விஷ்ணு தான் என்ன பண்றாருன்னா பிரம்மாவை படைக்கிறார்.
ஃபர்ஸ்ட் பிரம்மாவை கார்போக உதய சாய் விஷ்ணு தான் பிரம்மாவை படைக்கிறார். அப்போ பிரம்மா படைச்ச பிறகு அதுக்கப்புறமா என்ன ஆகுது பாத்தீங்கன்னா, பிரம்மா என்ன பண்றார், படைக்கும் தொழில ஆரம்பிக்கிறார். படைக்கும் தொழில் ஆரம்பிச்ச பிறகு ஃபர்ஸ்ட்ல வந்து 4 சனத்குமாரை உருவாக்குறார். யார பிரம்மா 4 பேர் சனத்குமார்கள். 4 பேர் யாருன்னு பாத்தீங்கன்னா அவருடைய பிள்ளைகள். 4 பிள்ளைகள். அவங்க எப்பவுமே பாத்தீங்கன்னா என்றுமே சின்ன வயசுலயே இருப்பாங்க, அப்படியே ஒரு இதா இருப்பாங்க. நம்ம அவரை பத்தி பின்னாடி படிப்போம், அவங்கள பத்தி இதே அத்தியாயத்துல விரிவா படிக்கலாம் அவரை பத்தி. ஓகேங்களா? அந்த 4 சனத்குமாரை படைக்கிறார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 7 அதாவது பெருமுனிகள். 7 பெருமுனிகள். அதாவது பாத்தீங்கன்னா அதான் பிரஜாபதிகள் சொல்லுவாங்க. அந்த பிரஜாபதிகள் அதுக்கப்புறம் முதல்ல வந்து 4 பேர் யாரை படைக்கிறா, சனத்குமார்கள், அதாவது பிரம்மாவுடைய புதல்வர்கள். அதுக்கப்புறம் வந்து 7 விதமான பிரஜாபதிகள் படைக்கப்படுறார். அந்த 7 விதமான பிரஜாபதிகள் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்ல வந்து விஸ்வாமுத்திர வரார், அப்புறம் கஷிபர் வருகிறார், அவர் பரத்வாசர் வரார், கௌதமர் வரார், அகத்தியர், அந்திரி, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பிருகு. இவங்க 7 பேர் வந்து பிரஜாபதிகள். இந்த 7 பிரஜாபதிகளும் பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான உயிர்வாழிகளை உருவாக்க தன்மை உள்ளவங்க. இவங்க 7 பேருமே இவங்கதான் வந்து உயிர்வாழிகளை உற்பத்தி பண்றவங்க. ஒரு உயிரா பிரம்மா வந்து இவங்க கிட்ட அந்த சிருஷ்டியை உருவாக்குற தன்மையை வந்து இவங்க கிட்ட கொடுக்குறாங்க. இவங்க என்ன பண்றாங்கன்னா ஒருத்தர் பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட உயிர்வாழியை அண்டத்துல உருவாக்குறாங்க இந்த 7 பேருமே. அது நாம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் 14 மனுக்கள் வராங்க. 14 மனுக்கள். சோ அந்த மனுக்கள்ல 14 மனுக்கள் இருக்காங்க. இப்ப நாம நடக்கிறது வந்து பாத்தீங்கன்னா 7வது மனுக்கள்ல இப்ப நாமுடைய இந்த நேரம், இந்த கலிகாலத்துல இந்த இடத்துல 7வது மனுக்கள் இருக்கும். இன்னும் வந்து பாத்தீங்கன்னா இப்ப இது வரைக்கும் 6 மனுக்கள் முடிஞ்சு 7வது மனுக்கள். இன்னும் 6 மனுக்கள் இருக்கு. இன்னும் 7 மனுக்கள் இன்னும் நம்மளுக்கு இந்த பூமி வந்து இன்னும் இருக்குது. பூமியோட அழிவு கிடையாது. அது பகவான் நினைச்சாதான் அழிவு கிடைக்கும். நாமெல்லாம் நினைச்சா அழிவு கிடையாது. இப்ப வார் நடக்க போது அது நடக்க போது சொல்லிட்டு இருக்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் எதுவுமே முடியாது. எல்லாம் உயிரினங்கள் தான் சாகுமே தவிர உலகம் அழியாது. அது பகவானுடைய கண்ட்ரோல்ல தான் எல்லாமே இருக்கு. இப்போ இந்த 7 மனுக்கள் 7வது மனுக்கள்ல 6 மனுக்கள் முடிஞ்சு 7வது மனுக்கள்ல இப்போ வந்து இந்த பூமியோட வயசா நம்ம சொல்லப்படுது. இன்னும் 7 மனுக்களோட வயசு நம்ம இருக்குன்றத நம்ம இதை புரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா மனுக்கள். அதுக்கப்புறம் இந்த மனுக்கள் மூலியமா தான் மனிதர்கள் அதிகமா தோன்றாங்க. உயிரினங்கள்லாம் அதிகமா தோன்றப்படுறாங்க. ஏன்னா இந்த மனுக்களே ஒரு மனுக்கு சுயம்பு இருக்கிறார். முதல் மனுக்கள் அவருக்கு பாத்தீங்கன்னா 3 பிள்ளைகள் 4 பிள்ளைகள் இருப்பாங்க. அந்த 4 பிள்ளைகளை 2வது பிள்ளை 3வது பிள்ளை திருப்பியும் ஒரு மனுவா வராங்க. இதை பத்தி எல்லாம் விரிவா நாம இதே அத்தியாயத்துல படிப்போம். ஒரு ஸ்டோரி மூலியமா அதை படிக்கலாம். இது ஒண்ணு. இந்த மொத்தம் 14 மனுக்கள் இருக்காங்க. இப்ப நம்ம தெரிஞ்சுக்கிட்டோமா இந்த 14 மனுக்கள். இதுக்கு அப்புறமா வர ஒரு மன்னரா உருவாறாங்க. அதை பத்தி தான் பகவான் வந்து ஒரு ஸ்லோகம் மூலியமா நமக்கு இதுல விரிவா நம்ம கொடுக்க போறார். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, இப்ப நாம கீதைக்குள்ள போவோம். ஓரளவுக்கு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். இன்னும் விரிவா நாம இதுல ஏதாவது டவுட் இருந்தா கூட நீங்க தாராளமா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா. இவன் முதல் ஸ்லோகத்திலேயே பகவான் வந்து பேச போறார். என்ன சொல்றாரு பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஸ்ரீ பகவான் உவாச்ச இமம் விவஸ்வதே யோகம் ப்ரோக்தவானகம் அவ்யயம் விவஸ்வான் மனவே பிராக மனுரிச்வாகவே பிரவீத். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த 4வது அத்தியாயத்துல முதல் பாகத்திலே பகவான் ரொம்ப அழகா என்ன சொல்றாரு பாருங்க. புருஷோத்தரமான முழுமுழுக்களை கூறினார். அழிவற்ற இந்த யோக விஞ்ஞானத்தை நான் சூரிய தேவனான விஸ்வானுக்கு உபதேசித்தேன் அப்படின்றார். விஸ்வான் அதாவது மனிதகுல தந்தையான மனுக்கும், மனு விஸ்வாகு அதாவது ஒரு மன்னர், அவர் விஸ்வாகு மன்னனுக்கும் இதை முறையாக உபதேசித்தனர் அப்படின்றார். இப்போ வந்து பகவான் என்ன பண்றார், பிரம்மா என்ன பண்றாரு, சூரிய பகவானுக்கு ஒப்படைக்கிறார். சூரிய பகவான் என்ன பண்றார், மனுக்கள்கிட்ட ஒப்படைக்கிறார். மனுக்கள்கிட்ட இந்த வேதத்தை ஒப்படைக்கிறார். மனு என்ன பண்றார், இசுவாகின்ற மன்னன் மூலியமாக இந்த கீதையை அவருக்கு உபதேசம் பண்ணி அங்க இருந்து அப்படியே வந்து ஒரு மன்னர்களாக படிச்சு அவங்க வந்து மன்னர்கள் என்ன பண்றாங்க, மனிதர்களுக்கு அதாவது எல்லா மனித பிறவிகள் 4 விதமான சம்பிரதாயம் இருக்கு இல்லையா, அந்த சம்பிரதாயம் மூலியமாக ஒரு கீதையா எல்லாருக்கும் உபதேசப்பட்டாங்க அப்படின்னு இது மூலியமா தெரிஞ்சுக்கலாம். அதாவது உன்னத அறிவின் தோற்றம் அப்படின்னு நம்ம இது தெரிஞ்சுக்க போறோம். வேதகால அளவுன்னு சொல்லப்படுது. வேதகால அளவுன்னு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா கலிகாலம் நம்ம சொல்றோம். இப்ப நம்ம இருக்கிறது கலிகாலம். இந்த கலிகாலத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆயுள் லைஃப் வந்து 4,32,000 வருடங்கள் சொல்லப்பட்டிருக்கு கலிகாலத்தோட லைஃப். இதே வந்து பாத்தீங்கன்னா அவர் அதுக்கு முன்னாடி நம்மளுடைய முன்னாடி யுகம் இருக்கு இல்லையா, துராத யுகம், பகவான் அவதாரம் கொடுத்த யுகம் வந்து பாத்தீங்கன்னா
கிருஷ்ண பரமாத்மா அவதாரம் கொடுத்த யுகத்துல வந்து பாத்தீங்கன்னா 8,64,000 வருஷங்கள். ஏன்னா இந்த 8 லட்சத்தி எப்படி வருதுன்னா இந்த 4,32,000 வருஷத்தை அப்படியே திருப்பி 4,32,000 ஆட் பண்ணணும். பாத்தீங்கன்னா 8,64,000 வருஷம் வருது இல்லைங்களா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அது ராமபிரான் தோன்ற அவதாரம் கொடுத்த அந்த யுகம், அதாவது துராதிகத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த 12 லட்சத்து சொல்லிட்டேன் 8,64,000 வருஷத்துல திரும்பவும் இந்த 4,32,000 வருஷத்தை ஆட் பண்ணீங்கன்னா 12,36,000 வருஷங்கள் வந்து வரும். நம்ம எது வருது? ராமபிரான் அவதாரம் கொடுத்த யுகம் வருது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அது கூட திரும்பவும் 4,32,000 வருஷத்துல 12,36,000 வருஷத்துல ஆட் பண்ணீங்கன்னா திரும்பவும் என்ன போறோம்? 17 லட்சம் வருஷங்கள் வரும். எது? சக்தி யுகம், முதல் யுகம் இல்லைங்களா? இது வந்து வேத கால அளவுன்னு சொல்லப்படுறாங்க. இந்த வேத கால அளவு அப்படி பாத்தீங்கன்னா இந்த கீதை வந்து பகவான் உபதேசம் பண்ணது வந்து 120 மில்லியன் இயர்ஸ் முன்னாடி சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு புரிஞ்சுப்போம். இப்போ பகவத்கீதை வேதங்கள் என்ன சொல்லப்பட்ட 4 விதமான நம்ம படிக்கிறோம். ஏன்னா பகவத்கீதை படிக்கிறோம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு, விஷயங்கள் இருக்கு. அதாவது ஸ்ரீமத் பாகவதம் இருக்கு, அப்புறம் வந்து கிருஷ்ணா புக் ரீடிங் இருக்கு. இந்த மாதிரி நிறைய புக்குங்களை நம்ம சைத்தன்ய சரிதாமிரலியில இருக்கு இல்லைங்களா? நிறைய விஷயங்கள் நாம வந்து வேதங்கள் மூலியமா புராணங்கள் மூலியமாகவும் நம்ம இதுல தெரிஞ்சுக்க போறோம். ஓகேங்களா? இன்னும் பாருங்க, விரிவா பார்க்கலாம். வேத கால அழிவுன்னு நம்ம இப்ப நம்ம படிச்சோம் இல்லையா? இப்ப 4 யுகங்கள் சுழற்சி, மகா யுகம் சொல்லப்படுது, அதை சதுர யுகம் சொல்லலாம். இந்த 4 யுகங்கள் சேர்ந்தது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சதுர யுகமாக சொல்லப்படுகிறது. சதுர யுகம் சொல்லலாம், ஒரு திவ்ய யுகம் சொல்லலாம், ஒரு மகா யுகம் சொல்லலாம். இப்ப இந்த 4,32,000 வருஷங்கிறது இந்த கலிகாலம், கலி யுகத்துல பண்றது. இதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா 8,64,000 இதுதான் கடைசி யுகம். இது முதல் யுகத்துல வந்து பாத்தீங்கன்னா 17,62,000 வருஷங்கள் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து வரும். சக்தி யுகத்தோட ஃபுல் லைஃப் அது, சத்தியுகத்தோட லைஃப். ஏன்னா அந்த காலத்துல சத்தியுகத்துல வந்து வாழ்ந்தவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா நம்மள மாதிரி அற்பமான வயசுலாம் வாழ மாட்டாங்க. நம்ம எல்லாம் எவ்வளவு இருக்கிறோம்? 120 வயசு தான் ஹையஸ்ட் வயசு. சரி, யாராவது ஒருத்தர் தான் வந்து 150 180 வருஷம் வர 200 வருஷம் வாழ்ந்துருக்காங்க, 300 வருஷம் வாழ்ந்துருக்காங்க. ஒரு சில ஞானிகள் இருக்காங்க. ஏன்னா இப்போ கூட பாத்தீங்கன்னா நான் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி 4-5 வருஷத்துக்கு முன்னாடி மதுரால, அதாவது பிருந்தாவனம், மதுரால இருந்து ஒரு 150-140 கிலோமீட்டர் நார்த் ஈஸ்ட்ல ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்துல ஒரு பகவானுடைய அனநிக பக்தர், அந்த பகவத் பக்தர், அவரோட வயசு வந்து பாத்தீங்கன்னா 280 வயசு வாழ்ந்தார். நான் அவரை போய் நேரா போய் பார்த்தேன். பாத்தீங்கன்னா எப்படி தெரியுமா இருக்கிறாரு? அவருடைய முகம்லாம், தோல் எல்லாம் எப்படி தெரியுமா அப்படியே சுருங்கி போய் சுருங்கி போயிருக்கிறார். ஆனாலும் இதைதான் படிக்கிறார். அவருடைய அதாவது சமஸ்கிருதம் தான் பேசுவார், சமஸ்கிருதம் தான், ஹிந்தி தான், அந்த இதுதான் படிப்பார். அதை படிச்சுக்கிட்டே இருப்பாரு. பெட்டு தான் படுத்துட்டு இருக்காரு. முடியாது அவரால். எலும்பு மட்டும்தான் தெரியும், தோலே கிடையாது, இது சதையே கிடையாது, ஃபுல்லா தோலா தான் இருக்கிறார். ஆனா பாத்தீங்கன்னா ஆரோக்கியம், அவரோட வேலையை அவர் கரெக்டா பார்த்துக்கிறார். அவர் தான் கடைசியா இது வரைக்கும் வந்து வேர்ல்டுலயே வந்து அதிகமான நாள் இந்த கலிகாலத்துல வாழ்ந்தவர் அவர் தான். ஏன்னா இந்த கலிகாலத்துல வந்து பாத்தீங்கன்னா 120 வருஷம் வாழதே பெரிய விஷயம் இந்த யுகத்துல. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா நிறைய நம்ம கண்டதெல்லாம் சாப்பிட்டுட்டு உடம்பு கெட்டு எல்லாமே வச்சுட்டு இருக்கோம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சரி, நம்மளோட இருப்பு, கலிகாலத்தோட இருப்பு பாத்தீங்கன்னா அதனால்தான் 4,32,000 வருஷம் இருக்குது. அதே சத்தியுகத்துல 17,68,000 வருஷங்கள் சொல்லப்படுது. ஆனா அப்போ வந்து வாழ்ந்தவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா 10,000 வருஷம், 1,00,000 ஆண்டுகள், 4,00,000 ஆண்டுகள் இப்படிதான் வாழ்ந்துருக்காங்க எல்லாருமே கலிகாலத்துல, அதாவது சத்தியுகத்துல. அதே மாதிரி அவங்களோட உடல் கட்டமைப்பு எப்படின்னு பாத்தீங்கன்னா வேதத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. இப்பவும் அதுக்கு சாட்சி நிறைய இருக்கு, கிடைச்சிருக்கு. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா அவங்களோட ஹைட் வந்து நம்ம எல்லாம் மொத்தமே 6 அடி தான் ஹைட் மேக்சிமம் இருப்போம். 6 அடிக்குள்ளதான் இருப்போம் நம்ம எல்லாரும். ஏதாவது 100ல ஒரு ஆள் தான் 6 அடி கொஞ்சம் மேல இருப்பாங்க. ஆனா அந்த காலத்துல வாழ்ந்தவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா 25 அடி ஹைட். எல்லாருமே குறைஞ்சது 15 அடி, 15 அடில இருந்து 25 அடி வரைக்கும் ஹைட் இருப்பாங்க. அவ்வளவு வாட்டம் சாட்டம் வரும். அவங்களுடைய கத்தியை வந்து தூக்கி சண்டை போட முடியாது சத்தியுகத்துல பிறந்தவங்க எல்லாருமே. அந்த கத்தி இப்பவும் இருக்கு. ஸ்ரீலங்கால கிடைச்சிருக்கு, இந்தோனேஷியால கிடைச்சிருக்கு, யூரோப்ல கிடைச்சிருக்கு, ஏன் நம்மளுடைய இதுல கிடைச்சிது, நம்ம இதுல உத்தரப்பிரதேசல கிடைச்சது, பீகாருக்கும் உத்தரப்பிரதேசல அந்த இடத்துல கிடைச்சது. அந்த கத்தியோட நீளமே வந்து பாத்தீங்கன்னா 6 அடி ஹைட்டு, 6 அடி ஹைட் இருக்கு. அதை கைப்பிடியே மட்டும் பாத்தீங்கன்னா 1.5 அடிக்கு ஹைட்டு லென்த் இருக்கு. அவ்வளவு கனம் இருக்கு. அது 15 பேர் வச்சு தூக்கினா தூக்க முடியாது அந்த கத்தியை. அந்த காலத்துல அந்த கத்தியை தூக்கி சண்டை போட்டுக்கிறாங்க. அப்ப அவங்களுடைய எவ்வளவு பலம் இருக்கும், எவ்வளவு ஹைட் இருக்காங்க இருந்திருக்காங்க பாருங்க. கசிப முனிவர் பாத்தீங்கன்னா அவர் போனாருன்னா காட்டுக்கு போனாரு, 10,000 வருஷம் தவம் தான் வருவார். வீட்டுக்கு வருது சும்மா சுற்றுலா போற மாதிரி போயிட்டு வருவார். காட்டுக்கு போயிட்டு வருவார். காட்டுக்கு போயிட்டு 10 வருஷம் போட்டு தான் 10,000 வருஷம் போட்டு தான் வருவார். விஸ்வாமுத்திரர் பாருங்க, தவம் இருக்க போனா 2,000 வருஷம் தவம் இருப்பார், 2,000 வருஷம் தவம் இருப்பார்.
இவருக்கும் அப்படிதான். எல்லாமே அந்த பிரஜாபதிகள் எல்லாமே அப்படிதான் இருந்தாங்க. ஏன்னா அந்த மாதிரி வாழ்ந்தாங்க அந்த காலத்துல. அதுக்கப்புறம் திராவிட யுகத்துல வந்து பாத்தீங்கன்னா, திராவிட யுகத்துல ராமபிரானம் தோன்ற காலத்துல அந்த வயசு கொஞ்சம் குறைஞ்சுது. அப்போ அந்த அந்த டைம்ல 1000 வருஷம் 2000 வருஷம் வாழ்ந்தாங்க. இதே வந்து பகவான் முழு கடவுள் அவதாரம் கொடுத்திருக்காங்க. கிருஷ்ண பரமாத்மா அவதாரம் கொடுத்தது திராவிட யுகத்துல வந்து பாத்தீங்கன்னா 350ல இருந்து 600க்கு 350 தான் குறைஞ்ச வயசு. அதுல இருந்து 600 வயசு வரைக்கும் வாழ்ந்துக்கிறாங்க. ஹையஸ்ட் 600 வருஷம் வாழ்ந்துருக்காங்க. இப்ப நம்ம பகவான் வந்து பாத்தீங்கன்னா 350 வருஷம் மேல வாழ்ந்துக்கிறார். அவரு பீஷ்மரும் 350 வருஷம் தான் வாழ்ந்துக்கிறார். எல்லாருமே வந்து 300ல இருந்து 600 வருஷம் வரைக்கும் வாழ்ந்திருக்கிறாங்க இந்த யுகத்துல. ஆனா அதே கலிகாலத்துல இவ்வளவுதான் 120 வருஷம் தான் நம்ம வாழ முடியும். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதுதான் சொல்லப்படுது. இந்த 4 யுகங்கள் சேர்ந்தது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மகா யுகம் சொல்லுவாங்க, இல்ல ஒரு சதுர யுகம் சொல்லலாம், ஒரு திவ்ய யுகம் சொல்லப்படுது. ஓகேங்களா? இதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. இன்னும் விரிவா படிக்கலாம். 2வது பதம் மாதாஜி. மாலதி மாதாஜி, வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஸ்லோகம் 2. ஏவம் பரம்பரா பிராப்தம் இமம் ராஜஸ்ய விதுஹு சகாலே நேஹ மஹதா யோகோ நஷ்ட பரந்தப. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இங்க என்ன சொல்றப்பன்னா, உன்னதமான இவ்விஞ்ஞானம் சீடர்களின் சங்கிலித் தொடர் மூலமாக பெறப்பட்டு அவ்வாறு புனிதமான மன்னர்களால் உணரப்பட்டது. ஆனால் காலப்போக்கில் இத்தொடர் விட்டு போகவே இவ்விஞ்ஞானம் மறைந்து விட்டதை போல தோன்றுகிறது. இப்ப நாம இந்த ஸ்லோகம் மூலியமாக பகவான் வந்து நமக்கு சொல்றார். இது முன்னாடி வந்து சூரிய பகவான் கிட்டே இந்த இதை கொடுத்துட்டார். ஆனா என்னன்னு பாத்தீங்கன்னா, இவ்விஞ்ஞானம் சீடர்களின் சங்கிலித் தொடர். சீடர்கள்னா யார் சொல்லுவாங்க? இப்ப விஞ்ஞானம் பகவான் சொல்ல வர்றாரு பாருங்க. உன்னதமான இவ்விஞ்ஞானம் சீடர்களின் சங்கிலித் தொடர் அப்படின்றார் மூலமாக பெறப்பட்டு அவ்வாறு புனித மன்னர்களால் உணரப்பட்டது அப்படின்னு சொல்றாரு. இப்ப சீட பரம்பரைன்னா நம்ம யார சொல்லுவோம்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாமே அன்மியூட் பண்ணி பேசுங்க. ஹரே கிருஷ்ணா. புரிஞ்சுக்கலாம் மாதாஜி பிரபு. எல்லாமே ஃப்ரீயா பேசுங்க. தப்பு இருந்தாலும் நம்ம அது இது பண்ணிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. அதாவது இவ்விஞ்ஞான சீடர்களின் சங்கிலித் தொடர் மூலமாக பெறப்பட்டு அவ்வாறு புனிதமான மன்னர்களால் உணரப்பட்டது அப்படின்னு சொல்றாரு. இப்ப சங்கிலித் தொடர், அதாவது இந்த தொடர் சொல்றது என்னது? யாரு? மனு மனு மனுக்கு அப்புறம் வந்து சொல்றாங்களா பிரபு? ஹரிபோல் மக்கள். ஆனா ஒரு புரிதல் இருந்திருக்கு உங்களுக்கு. நல்ல அழகா வந்து என்ன சொல்றீங்கன்னா, சங்கிலித் தொடர்னா மனுக்கள் சொல்றீங்க. கரெக்ட் இல்ல? பட் என்னன்னா பாத்தீங்கன்னா, நம்மளுடைய ஆச்சாரிகள் 4 விதமான ஆச்சாரிகள். இப்ப அதை பத்தி அடுத்த ஸ்லோகத்துல அதான் படிக்க போறோம். இப்போ இது இந்த ஸ்லோகத்துல படிக்கலாம். அதை பத்தி சங்கிலித் தொடர்ன்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம லெவல் 1ல படிச்சிருக்கோம். சொல்லியிருக்காருப்பா உங்களுக்கு 4 விதமான சம்பிரதாயங்கள் சொல்லியிருக்காருல்ல. பிரம்மாவில இருந்து வந்தது பிரம்ம கௌடிய சம்பிரதாயம். ஸ்ரீ பரம்பரா. அந்த சங்கிலித் தொடர் அது நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்டா புரிஞ்சுக்கணும். எதுக்கு திரும்ப திரும்ப நம்ம சொல்றோம்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து இப்போ ஒரு புக்கு வாங்குறோம்னு வச்சுங்களேன். ஏதோ ஒரு புக்கு ஒன்று வாங்குறோம். ஒரு கிரி ஸ்டோர்லயோ, இல்ல ஒரு காளிகாம்பாள் கோவில்லையோ, இல்ல எங்கேயோ ஒரு கோவில்ல போய் புண்ணிய ஸ்தலத்துல போய் ஒரு கோவில் புக்கு வாங்குறோம். புக்கு வாங்கும் போது பாத்தீங்கன்னா, அந்த புக்கு யாரு எழுதியிருக்கிறாங்க அதை முதல்ல பார்க்கணும். அந்த புக்கு யாரு எழுதியிருக்கிறாங்க, அவர் எழுதப்பட்டவர் யாருன்றதை தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த புக்கை வாங்கி நம்ம படிக்கணும். யாரோ நிறைய பேர் எழுதுவாங்க, அதெல்லாம் வாங்கி படிக்க கூடாது. ஏன்னா அவங்களுக்கு அந்த ஞானம் தான் இருக்கும். அதாவது சீடர்களின் சங்கிலித் தொடர்ன்னு சொல்லும் போது, இப்போ இந்த வேதத்தை வந்து பகவான் வந்து 4 விதமான ஆச்சாரிகிட்ட கொடுத்துருக்கிறார். இந்த வேதத்தை நீங்க அதை ஃபாலோ பண்ணி உங்க சீட பரம்பரை ஒரு ஆச்சாரிகிட்ட கொடுங்க, ஒப்படைங்க, சீடர்கிட்ட ஒப்படைங்கன்னு சொல்லியிருக்காரு. அப்ப பகவான் அவங்க என்ன பண்றாங்க, 4 ஆச்சாரிகள் என்ன பண்றாங்கன்னா, அவங்களுக்குள்ள சீடர் யாரு, ஒரு முக்கியமான ஆஸ்தான சரி. இப்ப நாம பெரியார் இருந்தாரு, மகா பெரியார் இருந்தார். மகா பெரியார் அப்புறம் சரஸ்வதி சுவாமி வந்தாங்க. சோ அதுக்கப்புறம் வந்து இப்ப இருக்கிறாரு, இப்ப இன்னொருத்தர் கொடுக்க போறாரு. இப்ப அந்த மாதிரி சங்கராச்சாரி, அப்புறம் ராமானுஜ ஆச்சாரியர். ராமானுஜ ஆச்சாரி யாரு சிஷியமா இருக்காங்களோ அவங்களுக்கு. சோ அந்த அந்த குருசீட பரம்பரை பார்த்தீங்களா, அதுதான் குருசீட பரம்பரை சொல்றது. அந்த பரம்பரையில வர ஆச்சாரிகள் எழுதின புக்கு மாத்திரம் தான் நம்ம படிக்கிறதுக்கு உகந்தது, அதி உத்தமம். அது வேற யார் எழுதுற புக்கு நீங்க படிக்காது. அது தவறான புரிதல் தான் நம்ம கொண்டு போய் விடும். தயவு செய்து படிக்காது. ஆச்சாரிகள் எழுதுனாங்களா, இப்ப ஒண்ணும் இல்ல, இப்ப மகா பெரிவார் இருந்தாரு, மகா பெரிவாருக்கு கீழே அவரு சரஸ்வதி சுவாமி. மகா பெரிவார்கிட்ட அப்ப வந்து யாரு இருந்தாங்க அவர் கூட, அவங்க யாரு புக் எழுதுனாங்க, அந்த புக்கு வாங்கிதான் படிக்கும்.
ராமானுஜ ஆச்சாரியர்கிட்ட 12 பேர் சீடர்கள் இருந்தாங்க. அந்த 12 சீடர்கள் யார் யாரு? அவங்க எழுதின புக்கை நம்ம படிக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு பிரிவா அதுதான் நம்ம ஜாக்கிரதையா படிக்கணும். அதுதான் சொல்றது, சங்கி தொடர் மூலமாக பெறப்பட்ட இந்த புனித மன்னர்களால் உணரப்பட்டது. இப்ப யாரோ ஒருத்தர் எழுதுறாரு. இப்போ நம்ம ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாமே. மகாத்மா காந்தி இருக்கிறார். அவரும் ஒரு கீதைக்கு வந்து பொருளுரை கொடுத்திருக்கிறார். அவரு ஒரு விளக்கம் கொடுத்துக்கிறார். அவர் ஒரு 3 பாட்டா எடுத்துங்க. ஒரு பாட்டு மோசமான வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறார், ரஜோகுணத்துல வாழ்ந்திருக்கிறார். அவர் ஆரம்ப கட்ட வாழ்க்கை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கார். கஷ்டப்படனா பெரிய செல்வந்தர் தான், ஆனா சமுதாயத்துல ரொம்ப தப்புகள்லாம் பண்ணியிருக்கிறார். ஒரு பாட்டு. இது 2 பாட்டு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மக்களுக்காக தொண்டாட்டி இருக்கிறார். அப்போ அந்த மாதிரி அவர்கிட்ட எழுதின புக் எப்படி இருக்கும் பாருங்களேன், இல்லைங்களா? அவருடைய புரிதல் எப்படி இருக்கும் பாருங்க. அந்த மாதிரி புக்லாம் தயவு செய்து படிக்க கூடாது, தயவு செய்து படிக்க கூடாது. அது என்ன பண்ண, அவர் வந்து மகாத்மா தான், நான் இல்லைன்னு சொல்ல, மகா ஆத்மா தான் அவர் இருக்கட்டும். ஆனா அவர் புக்கெல்லாம் படிக்க கூடாது. ராமானுஜ ஆச்சாரியார் எழுதின புக்குகளை படிக்கணும். அதே மாதிரி கௌடிய சம்பிரதாயத்துல வர ஆச்சாரிகள் புக்குகளை படிக்கணும். சிவ சம்பிரதாயத்துல மூலம் சங்கராச்சாரியார் மூலம் எழுதின புக்குகளை படிக்கணும். விஷ்ணுசாமி மூலியமாக யாரு இருக்காங்களோ அவங்க புக்கில் தான் வாங்கி படிக்கணும். அதுதான் உண்மையான ஞானம். அப்பதான் நம்ம வந்து அதர்மம் செய்ய மாட்டோம். அதனால இல்லனாலதான் என்ன ஆகுது பாருங்க, சில மன்னர்கள் அதை உணரப்பட்டிருக்காங்க. உணர்ந்த பிறகுதான் அது அப்படியே கரெக்டா மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்திருக்கிறாங்க. அவங்க மன்னர்கள் என்ன பண்ணுவாங்க, அந்த அங்க இருக்கிற ஆச்சாரிகள்லாம் யாருங்க, ஆச்சாரிகள்ல அந்தணர்கள், அந்தன்கிட்ட சொல்லி, எப்பா அந்தணர்களே இதுதான் நீங்க போட்டு கொடுக்கணும், இதை சொல்லி கொடுத்தா நல்லது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து கரெக்டா ஃபாலோ பண்ணுவாங்க. ஏன்னா மன்னர் வழிகாட்டி, இந்த 4 பிரிவுகளுக்கும் வழிகாட்டி சத்திரியன் இல்லையா? அந்த வேதத்தை இவங்க கரெக்டா ஃபாலோ பண்றாங்களா நீன்னு பார்த்து அட்வைஸ் பண்ற வேலை யாருன்னா ஒரு பிராமணருக்கு. யாருக்கிட்ட? சத்திரியன்கிட்ட சொல்லணும், நான் கரெக்டா செயல்படுறேனா அப்படின்னு. அவரு கரெக்டா செயல்படுறாரு சத்திரியன் பார்த்து சொல்லணும். ஸோ இதெல்லாம் ஒரு கூட்டு குடும்பமா இருந்து செஞ்சாதான் நமக்கு விஞ்ஞானம் கரெக்டா இருக்கும். ஆனா என்னாச்சு, மன்னர்கள் சரியா ஃபாலோ பண்ணல, அதுதான் மறந்து விட்ட போல தோன்றுகிறது அப்படின்னு 2வது பதம் மூலியமா நமக்கு விளக்குறாரு. அப்போ காலத்தின் செயல்பாடு எப்படி இருக்கும் பாருங்க. ஆன்மீக அடையும் முறை பார்த்தீங்கன்னா சரியான செயல்முறை இருக்கணும், தவறான செயல்முறை இருக்கு. 2 விதமான இருக்கு. இப்ப தவறான செயல்முறைன்னா அது யாரும் கரெக்டா ஃபாலோ பண்ணல. சரியான பாலம்னா அந்த சீடஸ் பரம்பரையிலிருந்து இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி கரெக்டா நம்ம கொண்டு வரணும். இப்ப ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம் பாருங்களேன். இப்ப நம்மளை சுத்தி என்ன சுத்தி ஒரு 10 பேர் உட்கார்ந்துட்டு இருக்காங்க, ரவுண்டு கட்டி உட்காந்துக்கிறாங்க. இந்த சைட்ல வலது பக்கத்துல இருக்கிற ஒரு கதையை சொல்றேன், பகவான் ஒரு லீலையே சொல்றேன்னு வச்சுங்களேன். ஒரு லீலையை சொல்றேன் இவங்கிட்ட, இந்த லீலையே நீ அவர்கிட்ட சொல்லுப்பா அப்படின்ற. அவர் என்னப்பா அடுத்தவங்கிட்ட சொல்லுப்பா. அப்படியே சொல்லி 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 8, 9 ஆச்சு. திருப்பி என்கிட்ட அந்த 9வது ஆளு என்கிட்ட அந்த கதையை சொல்றாரு. நான் 10வது ஆளு என்கிட்ட அந்த கதையை சொல்றாரு. சொன்னா நான் சொன்ன கதையே இல்லை, அப்படியே உல்டாவா இருக்கு. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் வந்து என்னுடைய ஞானத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு கீதையை ஒரு பகவானுடைய லீலையை நான் இவர்கிட்ட சொன்னேன். அவருக்கு எந்த ஞானம் இருக்கோ அது தகுந்த மாதிரி அவரு புரிஞ்சிருப்பார். புரிஞ்சுக்கிட்டு ஒண்ணு நான் சொன்னதுல ஒரு பாயிண்ட விட்டுருப்பார், இல்லைன்னா ஒரு பாயிண்ட ஏத்தி சொல்லுவார். இறக்கியோ ஏத்தியோ சொல்லுவார். இவரு என்ன பண்ணுவாரு, அவர்கிட்ட சொல்றாரு அந்த கதையை. அந்த கதையை அவருக்கு என்ன ஞானம் இருக்கோ ஏத்துப்பார். அப்படியே போய் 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 கரெக்டா இங்க வரும்போது பாத்தீங்கன்னா, என்கிட்ட வரும்போது அந்த நான் சொன்ன கதையே இருக்காது, அப்படியே உள்டாவா இல்லைங்களா? ஆனா அதுவே வந்து குரு சீட பரம்பரை வரனா, என்னுடைய குரு என்ன சொன்னாரோ அது மாத்திரம் உபதேசம் பண்றதுக்கு மட்டும்தான் ஒரு ஆச்சாரிகளுக்கிட்ட ஒரு தன்மை இருக்கும். அது வேற மாத்திய சொல்லக்கூடாது. சொன்னா வேதம் அது தவறு, அது அதர்மம் செய்யறது அர்த்தம். நான் படிச்ச வேதமே தப்பு, நான் படிச்ச வகையே தப்பு, வேதம் தப்பு இல்லை, நான் பண்ணது தப்பு. அது நான் வந்து அந்த பாவத்தை அனுபவிச்சுதான் ஆகணும் இல்லைங்களா? அதனாலதான் சொல்ல வருது, நம்ம படிக்கிறதே வந்து கரெக்டான ஆச்சாரத்தை வாங்கிதான் நாம இந்த புக்குங்களை படிக்கணும். அது வேதங்களை தெரிஞ்சுக்கணும். வேதங்களை படிக்கிறோட எல்லார்கிட்டையும் போய் படிக்க கூடாது. அந்த வேதம் யாரா இருக்காலும் அவன் தான் பண்ணுவான். அப்ப காலத்தின் செயல்பாடு அனைத்தையுமே அழிக்கக்கூடியது. ஏன் அழிக்கக்கூடியது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இளமை, அழகு, ஞாபக சக்தி, பார்வை திறன், கட்டணம், அதாவது கார், பைக்கு, மொபைல் போன், துணிமணிகள். இப்ப நம்ம ஆரம்ப கட்டத்துல இருக்கிறோம்னு வச்சுக்கலாம். இந்த பிரம்மச்சாரி விரதம் நம்ம சொல்றோம். ஆனா இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அழியக்கூடிய செயல். இது எல்லாமே இயற்கையோட அழியக்கூடிய செயல். இது நம்ம இளமை இருந்துகிட்டே இருக்க முடியுமா? இல்லைங்களா?
அழகு எப்பவுமே இருக்க முடியுமா? 15 வயசு உள்ள பொம்பளை பிள்ளையும் சரி, ஆம்பளை பிள்ளையும் சரி. அதே இன்னும் 10 வருஷம் ஆச்சுன்னா வேற மாதிரி இருப்பாங்க. அது ஒரு 20 வருஷம், இன்னொரு 30 வயசு போனா வேற மாதிரி இருக்கும். 50 வயசு ஆனா சுத்தமா முகமே மாறிடும் இல்லைங்களா? அந்த அழகு ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு செகண்ட் மாறிட்டே தான் இருக்கும் இல்லைங்களா? அதே மாதிரி ஞாபக சக்தி அப்படிதான். ஞாபக சக்தி வந்து பாத்தீங்கன்னா, நேத்து நடந்தது எல்லாமே நம்ம சொல்ல முடியாது. ஏதாவது ஒண்ணுதான் நம்ம ஒரு பிரதானமா ஒண்ணு எடுத்திருப்போம். அந்த ஞாபக சக்தி தான் இருக்கும். பார்வை திறன் அப்படிதான். வயசாக வயசாக என்ன ஆகும் பாருங்க. இந்த இப்ப கண்ணாடி போட்டிருக்கோம். இன்னொரு 4 வருஷம் பார்த்தோம்னா புட்டி புட்டியா பெரிய பெரிய புட்டியா போடுவோம். பெரிய லென்ஸ் வச்சு மாட்டுவோம் இல்லைங்களா? வயசாக வயசாக அந்த மாற்றங்கள் ஏற்படதான் செய்யும். ஆரோக்கியம் அப்படிதான். கட்டடம் அப்படித்தானே. ஒரு 40 வருஷம் 50 வருஷம் தான் ஒரு கட்டடம் இருக்க முடியும். அதுக்கப்புறம் அந்த கட்டடத்தை இடிச்சு வேற பூசெல்லாம் கட்டி ஆகணும். கார், பைக்கு, மொபைல், போனு, துணிமணிகள் எல்லாமே வந்து காலத்துக்கு தகுந்த மாதிரிதான் அது நம்மள மாத்திட்டே இருக்கும் இல்லைங்களா? எல்லாமே அழியக்கூடியதுதான். ஆனா வேதம் வந்து என்னைக்குமே அழியாது. வேதம் பகவான் எப்ப சொன்னாரோ அந்த வேதம் அப்படியே தான் இருக்கும். அதுதான் நம்ம என்ன சொல்றோம் பாத்தீங்கன்னா, நம்மள முன்னோர்கள், நம்ம தாய் தந்தையர்கள் சொல்றது கூட காதுல கேட்டுக்க மாட்டாங்க. யாரு? பகவத் பக்தர்கள். ஐயா, அப்பா நீ சொன்னது சரிப்பா, நீ சொல்லிட்ட, உன் தந்தையார் சொல்லியிருக்கார், உன்னுடைய ஆச்சாரிகள் சொல்லிருக்கலாம் ஒண்ணுனா, ஆனா வேதம் சொல்றதை நான் ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்ற பாருங்களா. அவன் தான் உண்மையான பகவத் பக்தன். தாய் தந்தை கூட தவறு பண்ணலாம், நம்ம ஆச்சாரிகளும் தவறு பண்ணலாம், நம்மளுடைய மூதாதைகளும் தவறு பண்ணலாம், நம்மள அதிகாரிகளும் தவறு பண்ணலாம். வேதம் என்னைக்குமே தவறு பண்ணாது. வேதம் வேதம் கரெக்டா தான் இருக்கும் இல்லைங்களா? அப்போ அந்த வேதத்தை கரெக்டா நாம ஃபாலோ பண்ணும். நாம தான் மாறிக்கிட்டே இருப்போம். இளமை, முதுமை எல்லாம் வந்துகிட்டே இருப்போம். ஆனா நம்மளுடைய வேதம் என்னைக்குமே மாறாது. அது அப்படியே தான் இருக்கும் இல்லைங்களா? அதை பத்தி ஒன்னு டீட்டெயிலா படிக்கலாம். சரி, இங்க வந்து இப்ப 4 விதமான சம்பிரதாயம் சொல்லப்பட்டது. இப்ப பகவான் என்ன பண்றாரு? முதல்ல வந்து பிரம்ம கௌடிய சம்பிரதாயம். இப்ப அந்த சம்பிரதாயத்தை நாம இப்போ வந்து இதை படிச்சுட்டு இருக்கோம். அதுக்கு யார் அதிபதின்னு பாத்தீங்கன்னா பிரம்மா. அந்த சம்பிரதாயத்துக்கு அதிபதியா இருக்கிறவர் பிரம்மா, பிரம்ம கௌடிய சம்பிரதாயம். அந்த சம்பிரதாயத்தோட ஆச்சாரியர் வந்து பாத்தீங்கன்னா, அவர் வந்து பிரம்மா என்ன பண்றாரு? இவர்கிட்ட கொடுக்குறாரு. யாருக்கிட்ட? மத்துவாச்சாரி. அவர் எங்க பிறந்திருக்கிறாரு? நம்ம ஆகஸ்ட் மாசம் ஒரு கோயிலுக்கு போறோம். நம்ம எல்லாருமே, நீங்க எல்லாருமே வரணும், முயற்சி பண்ணி பாருங்க, வாங்க. ஏன்னா அங்கதான் மத்துவாச்சாரி, ராமானுஜ ஆச்சாரி எங்க பிறந்தாரு நம்ம பார்த்திருப்போம் இல்லைங்களா? அது மாதிரி மத்துவாச்சாரி பிறந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா உடுப்பிக்கு பக்கத்துக்கு முன்னாடியே, உடுப்புக்கு முன்னாடியே வந்து அங்கதான் பகவான் அந்த ஆச்சாரி பிறந்தாரு. ரொம்ப நல்லா இருக்கும் அந்த இடம். ஓகேங்களா? அந்த கர்நாடகா தான் மத்வாச்சாரி பிறந்தார். அதே மாதிரி ஸ்ரீ சம்பிரதாயம். ஸ்ரீ சம்பிரதாயத்தை அதிபதியும் பாத்தீங்கன்னா தாயார், லட்சுமி தாயார், கனகவல்லி தாயார். அவங்க என்ன பண்ணிருக்காங்க? ராமானுஜ ஆச்சாரி கிட்ட கொடுத்திருக்கிறாங்க, வேதத்தை ஃபாலோ பண்ணிருக்காங்க. அதே மாதிரி சிவ சம்பிரதாயம், உத்தர சம்பிரதாயம். அவரு யாரு? சிவ சம்பிரதாயத்துல சிவபெருமான் தான் அந்த இதுக்கு வந்து அதிபதியா இருக்கிறார். அவரு விஷ்ணு சுவாமி கிட்ட அந்த வேதத்தை கொடுத்திருக்கிறார். அதே மாதிரி சனத்குமார்கள், அதாவது பிரம்மாவுடைய புதல்வர்கள், அந்த ஆச்சாரி கிட்ட வந்து இந்த வேதத்தை கொடுத்துக்கிறாங்க. சோ இந்த 4 ஆச்சாரிகள் வர வேதம் தான். இப்ப நம்ம எடுத்துக்கலாம், நம்ம பிரம்மகூடிய சம்பிரதாயம் பாத்தீங்கன்னா, பிரம்மகூடிய சம்பிரதாயத்தை பிரம்மா என்ன பண்றார்? நாரத முனிகிட்ட கொடுக்கிறார். நாரத முனி என்ன பண்றார்? இவர் வியாச பகவான் கிட்ட உபதேசம் பண்ணியிருக்கார். வியாச பகவான் என்ன பண்றார்? மத்துவாச்சாரி கிட்ட கொடுத்துருக்கார். மத்துவாச்சாரி மூலியமா தான் இப்ப இந்த அதுக்கப்புறம் வந்த குரு சீட பரம்பரை ஆச்சாரிகள்ல நம்ம 32வது ஆச்சாரியாரா வர்றதுதான் ஸ்ரீல பிரபுபாதா. இப்ப அவருடைய போதனையில் தான் அவர் குரு என்ன சொன்னார், அவருடைய குரு என்ன சொன்னார், அவருடைய என்ன குரு என்ன சொன்னார். ஏன்னா அவங்க என்ன சொன்னாங்களோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டே வருவாங்க. இப்ப பிரம்மாவுடைய சம்பிரதாயத்துல ஏகப்பட்ட ஆச்சாரிகள் இருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லல, ஏத்துக்கிறேன். ஆனாலும் அவங்க யாரை வச்சு சொல்லுவாங்க தெரியுமா? ஸ்ரீல பிரபுபாதா சொன்னாருன்னு சொல்லுவாங்க, நான் சொன்னேன்னு சொல்ல மாட்டாங்க. இப்ப நானும் ஸ்ரீல பிரபுபாதாவுடைய சிஷியன் தான், நானும் அவர்கிட்ட தான் தீட்சை வாங்கிட்டேன், நான் அவர்கிட்ட வாங்கல, இன்னும் தீட்சை நான் அவர்கிட்ட தான் வாங்கிக்கிட்டேன் அப்படின்னு நான் மனக்கற்பனையில எழுதக்கூடாது. என் குரு என்ன சொன்னாரு அதுதான் நான் எழுதணும். அப்ப என் புக்கை வாங்கி நீங்க எல்லாம் படிக்கலாம் இல்லைங்களா? இது வந்து சீட பரம்பரை வர ஆச்சாரி. அது மாதிரிதான் இப்ப நம்மளோட ஸ்ரீல பிரபுபாதால 12 ஆச்சாரிகள் இருக்காங்க. அந்த ஆச்சாரி யாரு பிரதானமா இருக்காங்க பாத்தீங்கன்னா ஜெயபதக மகாராஜா. அப்ப அவருக்கு அடுத்தது யாருன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்தது ஜெயபதக மகாராஜா. அவருக்கு ஈக்குவலா 11 பேர் இருக்கிறாங்க. அவருடைய ஈக்குவலா 11 பேர் இருக்கிறாங்க. ஆனாலும் இந்த கௌடிய சம்பிரதாயத்தோட ஹெட்னு யாருன்னு பாத்தீங்கன்னா அவரு தான் ஆச்சாரியா இருக்கிறாரு, நம்மளுடைய ஜெயபதக மகாராஜா. ஓகேங்களா? சோ அந்த அவர் எழுதுற புக்கை படிக்கலாம். அவரு அதுக்கப்புறம் யார் வர ஆச்சாரிகளோ அவங்க புக்கு படிக்கலாம். சோ அந்த மாதிரி தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஸ்ரீ சம்பிரதாயத்தை ராமானுஜ ஆச்சாரியார். ராமானுஜரை கொடுக்கும் போது பாத்தீங்கன்னா இதே பிரம்மா தான், நாரத முனி தான், இவங்க எல்லாருமே இப்படிதான் வருவாங்க. பிரம்மா வந்துதான் என்ன பண்ணுவாங்க? மத்வாச்சாரிட்ட இவரு கொடுப்பாங்க. இந்த 4 வேதத்தையும் யார் மூலியமா வருது பாத்தீங்கன்னா இவர் தான்.
வியாசர் தான். வியாசர் தான் இந்த வேதத்தை பகவான்கிட்ட வாங்கி உள்வாங்கி இதை வந்து 4 பேர்கிட்டையும் கொடுக்கறது யாருன்னு பாத்தீங்கன்னா வியாசர் தான். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? இன்னும் படிக்கலாம், இன்னும் விரிவா படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. தவறான செயல்முறைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒண்ணு வந்து பகவான் கிருஷ்ணரை முழுமுற் கடவுளாக ஏற்றுக்கொள்ளுதல். இரண்டாவது பாத்தீங்கன்னா பரம்பரை முறையை பின்பற்றுதல். பரம்பரை முறைன்னா இந்த குருசீட பரம்பரை வரைய நம்ம ஃபாலோ பண்ணணும். மனம் போன போக்கில் விளக்கம் கற்பித்தல் இருக்கவே கூடாது. வேதங்கள் என்ன சொல்லப்பட்டதோ அதுதான் நமக்கு பிரதானமா எடுத்து நாம உபதேசம் பண்ணணும். நாம இஷ்டத்துக்கெல்லாம் நம்ம பேசவே கூடாது. அது பேசினாவே அது அதர்மம்னு வேதம் சொல்லுது. அதனால நம்ம அந்த மாதிரி சாராம்சம் மூலியமாக நாம இதை படிக்கவே கூடாது அப்படின்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. இன்னும் விரிவா பார்க்கலாம். அப்போ தலைவர்களும் நிர்வாகிகளும் பகவத்கீதை விஞ்ஞானத்தை அறிந்து பின்பற்றுதல் அவசியம். இல்லைங்களா? இப்ப நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. என்ன பண்ணுவாங்க பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு கிராம பஞ்சாயத்து ஒன்று நடக்குதுன்னு வச்சுக்கலாம். அந்த கிராம பஞ்சாயத்துல அந்த காலத்துலலாம் வந்து பாத்தீங்கன்னா முதல்ல எல்லாமே என்ன பண்ணுவாங்க, பிராமந்திரம் சொல்லுவாங்க. அதாவது அந்த ஊர்ல உள்ள குல வழக்கங்கள் இருக்கும். எல்லா விதமான குல வழக்கங்கள் இருக்கும். பிரதானமா ஒரு கிராமம்னு எடுத்துக்கிட்டா அந்த கிராமத்துல நாலு விதமான ஆளுங்கள் இருப்பாங்க. சரி, அந்தந்த குலத்துக்கு தகுந்த அந்த ஊருக்கு தகுந்த மாதிரி ஒரு குல தெய்வம் இருக்கும். அந்த ஊருக்கு தகுந்த மாதிரி கோத்திரம் இருக்கும். அதை வச்சு என்ன பண்ணுவாங்க, நமக்கு வந்து ஒரு மங்களாச்சாரம் பண்ணுவாங்க. பகவானுக்கு ஒரு மங்களாச்சாரம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து வேதத்துல இப்படி சொல்லப்பட்டிருக்கப்பா, இதுதான்ப்பா இது, நான் நீதி கொடுக்க போறேன் அப்படின்னு யார் சொல்லுவாரு? ஊர் தலைவர், பஞ்சாயத்து தலைவர் சொல்லுவார். எப்பா பகவத்கீதையில எதாவது சொல்லப்பட்டிருக்கு, வேதங்களே இப்படிதான் சொல்லப்பட்டிருக்கு, இதை கரெக்டா நம்ம ஃபாலோ பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேதத்தை முதல்ல பகவத்கீதை புக்கை முன்னாடி வச்சுட்டு அந்த ஊர் தலைவர் கேட்பார், கொஸ்டின் கேட்பார். இவங்ககிட்ட கொஸ்டின் கேட்பார், இவங்ககிட்டையும் கொஸ்டின் கேட்பார். 2 பேர்ட்டையும் கேட்டுக்கிட்டு ஒரு முடிவு சொல்லுவார். என்ன மாதிரி முடிவா இருக்கும்? வேதத்துல என்ன சொல்லப்பட்டதோ அந்த முடிவை ஃபாலோ பண்ணுவார். இப்ப நம்ம கோர்ட்லயும், ஹை கோர்ட்லயும் சரி, சுப்ரீம் கோர்ட்லயும் சரி, எந்த கோர்ட்ல போனாலும் சரி, அங்க எங்க இருக்கும்? என்ன இருக்கும்? பகவத்கீதை தான் இருக்கும். புக்கு மேல கையை வச்சு அங்க வந்து நம்ம சொல்லணும். வேத புக்கு மேல கை வச்சு நாம அதை சொல்லணும். இல்லைங்களா? அதுதான் அதுதான் இங்க சொல்ல போறேன். தலைவர்களும் சரி, நிர்வாகிகளும் சரி, யாரா இருந்தாலுமே அதை விட்டுருங்க. இப்ப நாம வந்து பாத்தீங்கன்னா ஒரு டாக்டரா படிச்சிருக்கிறோம், ஒரு இன்ஜினியரா இருக்கிறோம், ஏதோ ஒரு பெரிய ஹையர் போஸ்டிங் இருக்குன்னா கூட சரி, அவங்க வந்து இந்த கீதையை உள்வாங்கணும். கீதையை உள்வாங்கி அவங்க மக்களுக்கு சேவை மனப்பான்மை வரும். இதை உள்வாங்காம இருந்துட்டு வெறும் ஞானத்தோட, பௌதிக ஞானத்தோட இருந்தாங்கன்னா அப்போ வந்து அவங்க மனம் போன போக்குல செயல்படுவாங்க. வேதத்தை அறியல, இல்லைங்களா? வேதத்தை அறியாம அவங்க பாட்டு ஏதோ மனம் போல அவங்க பணம் சம்பாதிக்கணும், நாம சுகமா இருக்கணும் அப்படின்ற காலகட்டத்துல அவங்க வாழ்ந்துகிட்டே இருப்பாங்க. அப்போ என்ன ஆகும்? அதர்மம் அதிகமாக தான் படும். கீதையை எல்லாருமே உள்வாங்கி கீதன் மூலியமாக நம்ம வாழ்வியை கொண்டு வரும்போது பாத்தீங்கன்னா அப்போ நாம வந்து லோகம் நல்லா இருக்கும். இப்போ மக்கள் வந்து சரியான பாதையில ஃபாலோ பண்ணுவாங்க, இல்லைங்களா? நேற்று கூட நான் ஒரு விஷயம் வந்து ஒரு பெரியவங்கிட்ட பேசும்போது, என்னோட மூத்தவங்க அவங்க 50 வயசு, அதாவது எனக்கு 57 வயசுன்னா அவங்க ஒரு 6-7 வயசு இருக்குன்னு வச்சுக்கலாம். இப்ப நம்ம மாதாஜி மாதிரி தான். அப்போ அவங்ககிட்ட நம்ம சொல்லும் போது சொல்றோம், நீங்க வாழ்ந்த காலத்துல ஒரு ஃபேமிலியா குடும்பமா எடுத்துக்கிட்டோன்னா 50 வயசு வாழ்நாள் முடிவு வரைக்கும் புருஷன் பொண்டாட்டிங்க விலகவே மாட்டாங்க. இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்களோ நமக்கு தெரிஞ்ச காலத்துல இருந்து ஒரு 300 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 250 வருஷம் முன்னாடி, 100 வருஷம் முன்னாடி. அப்போ அவங்ககிட்ட பேசும்போது சொல்றோம், உங்க வாழ்காலத்துல நீங்க எல்லாமே ஒன்னாதான் இருந்தீங்க. ஆனா இந்த ஜெனரேஷன், இப்ப நாங்க 57 வயசு ஆகுதுன்னா எங்களோட ஜெனரேஷன் 70ல பிறந்தவங்க என்ன பண்றாங்க? சரி, அது தாய் தந்தையாரு இந்த மாதிரி இருக்கிறாங்களே, அது மாதிரி நம்மளும் வாழணும் அப்படின்னு வாழறோம். அப்ப அதுல எப்படி வாழறோம் பாருங்க. ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 30 வருஷமா சேர்ந்து வாழணும் முயற்சி பண்றோம். ஆனா இதே நம்மளுடைய அடுத்த ஜெனரேஷன் இருக்கு இல்லையா, அடுத்த ஜெனரேஷன் இருக்கு, அவங்க வந்து அந்த மாதிரி வாழ்வாங்களான்னு நினைச்சு பாருங்களேன். கண்டிப்பா இருக்கவே முடியாது. கல்யாணம் ஆகி ஒரு வாரத்திலேயே ஓடுறவங்க இருக்காங்க. இப்ப டிவி சீரியலும் ஒண்ணு பார்த்துட்டு இருந்தாங்க, எங்க வீட்டுல பார்த்துருக்காங்க. கல்யாணம் ஆயிட்டு உடனே விவாகரத்து பண்ணணும்னு சொல்லிட்டு மாப்பிள்ளைய வச்சுன்னு சுத்துது. கல்யாணம் ஆகி மறுநாள் அது சீரியல்ல போட்டு பெருசா போட்டுக்கிறாங்க. அதையும் மக்கள் பார்க்கத்தான் செய்யுது. அப்போ வாழற நோக்கம் எங்க போகுது பாருங்க. கீதையை உள்வாங்கல, சமுதாயம் எங்க போயிட்டு இருக்கு பாருங்க. அதையும் நாம உள்வாங்கி பார்த்துன்றோம், இல்லைங்களா? திருமணமாகி 2 நாள்ல மறுநாளே இதுக்கு போறாங்க, கோர்ட்டுக்கு போறாங்க, வக்கீல பார்க்க போறாங்க. அப்ப எப்படிப்பட்ட சமுதாயம் போயிட்டு இருக்கு பாருங்க. இப்ப அந்த கூட்டு குடும்பம் இந்த மாதிரி செயல்பாடெல்லாம் போயிடுச்சு. இப்ப அடுத்த தலைமுறை எப்படி இருக்கும் சொல்ல முடியாது. அந்த மாதிரி காலகட்டம். அதுக்கு நாமும் பாவம் பண்றோம். அவங்க பாவம் பண்ணல, அதுக்கு நாம தான் பாவம் பண்றோம்.
நம்ம பிள்ளைகளை சரியா வளர்க்கல, நம்ம கடமையை நாம சரி பண்ணல, நம்ம சமுதாயத்தை சரி பண்ணல. அதுக்கு காரணம் என்ன? கீதையை நாம உள்வாங்கல. நம்முடைய கடமை என்ன தெரியுங்களா? பகவத்கீதை நம்ம எல்லாம் கேட்கிறோம், படிக்கிறோம், எல்லாம் செய்யறோம். நம்மளால முடிஞ்ச வரைக்கும் நம்ம வீட்டு பிள்ளைகளாவது கீதையை படிக்க வைங்க, வேதத்தை படிக்க வைங்க, கேட்க வைங்க, அந்த ஞானத்தை கொடுங்க. இது செஞ்சாவே பகவானுக்கு செய்யற கோடி புண்ணியம் அது. நீங்க கோயில் கோயிலா போகணும்னு அவசியமே இல்லை, காசிக்கு ராமேஸ்வரம் போகணும்னு அவசியமே இல்லை. கீதையை மத்தவங்க உபதேசம் பண்ணி படிக்க வச்சாவே போதும். அந்த குழந்தைகள் 100 தலைமுறை வரைக்கும் நல்லா கொண்டு போவாங்க குடும்பத்தை, இல்லைங்களா? அதுதான் சொல்றாரு. தலைவர்களும் நிர்வாகிகளும் பகவத்கீதை விஞ்ஞானத்தை அறிந்து பின்பற்றுதல் அவசியம். மக்கள் சரியான முறையில் வழிநடத்த அவர்களுக்கு மீது மிகவும் அவசியம்ன்றார் பகவான், இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இன்னும் பாருங்க, இது பாருங்க, ஒரு அதாவது மின்விசை தோற்றுவிக்கும் இடத்துடன் உங்கள் பிளக்கை இணைக்கவும், இல்லை என்றால் மின்சாரம் இயங்காது. அங்கீகரிக்கப்பட்ட சீட பரம்பரை மிகவும் இன்றியமையாதது, இல்லைங்களா? நமக்கு நம்ம ஞானத்தை கொடுக்கறது நம்ம குரு சீட பரம்பரை. இப்ப ஃபேன் இருக்கு, சுவிட்சை போட்டாதான் அது கரண்ட் போனாதான் அது சுத்தம், இல்லைன்னா சுத்தாது. வேதம் இருக்கு, காலகாலமா வேதம் இருக்கு. அந்த மின்சாரம்ன்றது இந்த நமக்கு ஒரு ஆச்சாரிகள். அந்த ஆச்சாரி சுத்துறது யாரு? நாம தான். ஃபேனோட ரெக்க நாம தான். நமக்கு கொடுக்கற வேதம் இருக்கு, வேதம் எப்பவுமே அழியாது, அது இருந்துட்டு தான் இருக்கிறோம். அந்த சுவிட்ச் போர்டு கொடுக்கறது நாம சுத்தணும்னா நம்ம என்ன செய்யணும்? சீட பரம்பரை ஆச்சாரிகள் மூலியமாக அந்த ஞானத்தை பெறணும், இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 3வது பதம் என்ன சொல்றது பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸ்லோகம் 3. சயேவாயம் மயா தேத்ய யோக ப்ரோக்த புராதனஹ பக்தோசி மே சகாசேதி ரஹஸ்யம் ஹேததுத்தமம். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த இடத்துல பாருங்க, 3வது பாத்திரம் என்ன சொல்றது பாருங்க. அதாவது பரமனுடன் உறவு கொள்வதை பற்றிய அதே பழமொழி விஞ்ஞானத்தை நான் இன்று உனக்கு எடுத்துரைத்துள்ளேன். ஏனெனில் நீ எனது பக்தனும் நண்பனுமானதால் இந்த விஞ்ஞானத்தின் உத்தம ரகசியத்தை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். பகவானுடைய தொடர்பு இருக்கணும், பரமனுடைய தொடர்பு இருக்கணும். பரமன்னா இது நமக்குள்ள இதயத்தில் இருக்கிறார். பரமன் கோவில தான் இருக்குன்னு இல்லை, நமக்குள்ளேயே இருக்கிறார். நமக்குள்ளேயே இருக்கிறார், நம்ம மனைவிக்குள்ளேயே இருக்கிறார், கணவனுக்குள்ளேயே இருக்கிறார், பிள்ளைகளுக்குள்ளேயே இருக்கிறார். அப்போ பகவானுடைய எப்படி உறவு கொள்ளணும்னு பாருங்க. நமக்குள்ள இருக்கிற பகவானை நாம உறவு கொள்ளணும், அவரை நம்ம பார்க்கணும். நமக்குள்ள சாட்சி பறவையாக உட்கார்ந்துட்டு இருக்கார். அவர் சாட்சி பறவை மாத்திரம் கிடையாது, அவர் இல்லைங்களா? நம்மளை ஆளக்கூடியவர் அவர் தான். அவர் வழியில் நம்மளை வழி நடத்த ஆரம்பிச்சிருவார். அவர்கிட்ட உறவு வச்சிருக்கணும். இது பாத்தீங்கன்னா பழம்பொரு விஞ்ஞானத்தை நான் இன்று உனக்கு எடுத்துரைத்துள்ளேன். ஏனெனில் நீ எனது பக்தனும் நண்பனானதால் இந்த விஞ்ஞானத்தை உத்தமமான ரகசியத்தை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். எப்படி புரிந்து கொள்ள முடியும்? அதுக்கு 2 விதமான சாராம்சம் கொடுக்குறாரு. என்னன்னு பாப்போமா? பகவானுடைய பக்தரா இருக்கணும், பகவானுடைய பகவத் பக்தரா இருக்கணும், பகவானுக்கு நண்பராக இருக்கணும். பகவானை தன்னுடைய பிள்ளையை எடுத்துக்கலாம், பகவானை கணவரா எடுத்துக்கலாம், மனைவியா எடுத்துக்கலாம், சகோதரனா எடுத்துக்கலாம், சகோதரியா எடுத்துக்கலாம், எந்த ஸ்தானத்தோடையும் பகவானை எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எண்ணத்துல பகவானுகிட்ட உறவு வச்சிருக்கணும். பகவானுகிட்ட எனக்கு அதெல்லாம் வேணாப்பா, நான் பகவானுடைய அனநிய பக்தன்பா அப்படின்னா அதுக்கும் ஓகே. அப்ப அந்த உன்னத ஞானத்தை பெற வேண்டிய தகுதி என்னன்னு பாருங்க. இந்த உறவு முறை தான். பக்தரா இருக்கணும், பகவானுகிட்ட நண்பரா இருக்கணும். ஏதாவது உறவு முறையில் நம்ம பகவானுக்கு இருந்தாதான் இந்த விஞ்ஞானத்தை நம்ம புரிஞ்சோம். இப்ப அர்ஜுனனுக்கு என்ன பாருங்க ரகசியம் பாருங்க, அவருக்கு பகவானுக்கு நண்பனா இருக்கிறார் அர்ஜுனன். நம்ம எல்லாமே அர்ஜுன மனங்களில் தான் இந்த பகவத்கீதையை நம்ம படிக்கிறோம், இல்லைங்களா? அப்ப நாமெல்லாம் யாருங்க? அர்ஜுனோட ஸ்தானத்துல நாம இருந்து கீதை கேட்டுன்றோம். அப்போ பகவான் உன்னதமான ரகசியத்தை உன்னால் புரிந்து கொள்ள முடியும் சொல்ல வர்றார், இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இந்த பதம் படிக்கலாம் மாதாஜி, 4வது பதம். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஸ்லோகம் 4. அபரம் பவதோ ஜன்ம பரம் ஜன்ம விவஸ்வதஹ கதம் ஏதத் விஜானியாம் த்வம் ஆதௌ ப்ரோக்தவான் இதி. ஹரே கிருஷ்ணா. இப்போ பகவான் இந்த 3 ஸ்லோகத்திலையும் பேசிட்டு இருந்தார்.
நாளைக்கு திரும்பவும் இதான் கேட்பேன். நீங்க அடுத்த வாரம் வந்தாலும் இதான் நான் கேட்க போறேன். ஞாபகம் வச்சுங்க. இந்த 3 ஸ்லோகத்திலையும் பகவான் தான் பேசினார். இப்ப 4வது பதத்துல அர்ஜுனன் பேசுறார். நோட் பண்ணி வச்சுங்க. அர்ஜுனன் வினவினான், சூரிய தேவனான விஸ்வான் பிறப்பால் தங்களிடம் பெரியவர், தங்களை விட பிறப்பால் தங்களை விட பெரியவர். தாங்கள் அவருக்கு விஞ்ஞானத்தை ஆரம்பத்திலே உபதேசித்தீர்கள் என்பதை எவ்வாறு நான் புரிந்து கொள்வது? இப்ப நமக்கு இந்த இடத்துல வருவோம். அர்ஜுனன் ஏன் இந்த கேள்வி கேட்கறான் பகவான் கிட்ட? உங்களுடைய புரிதல் எப்படி இருக்கு பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் பேசுங்க மாதாஜி பிரபு. ஜாலியா படிப்போம், அழகா ஃப்ரீயா படிப்போம். நமக்காக தான் பிரபு கேட்கிறாரு, நமக்காக தான், நமக்கு ப்ரூவ் பண்றதுக்காக கேட்கணும், நமக்கு புரிய வைக்கிறதுக்காக அர்ஜுனன் அவரு கேட்கிறாரு. அர்ஜுனன் பகவான் கிட்ட கேட்கிறாரு. ஓகே மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. சரி, நீங்க ஒரு ஆங்கிள் எடுத்திருக்கிறீங்க. இதுவும் கரெக்டான ஆங்கிள் தான், நான் தவறு சொல்லல. இதுவும் தவறான. வேற யாராவது சொல்ல முடியுமா? ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இந்த முப்பிறவையை பத்தி நமக்கு எதுவும் நம்ம தெரியறது இல்ல. ஆனா கிருஷ்ணர் சொல்றாரு, நான் அத்தனை வருஷத்துக்கு முன்னாடி சொன்னேன்னு, அது நீங்க எப்படி அப்படி சொல்றீங்க, என்னால அது புரிஞ்சுக்க முடியலையா அப்படின்னு கேட்கிறாருன்னு நினைக்கிறேன் அர்ஜுன். ஹரிபோல் மாதாஜி, ஹரிபோல். கரெக்டான விளக்கம் தான் கொடுத்துருக்கீங்க. இது உங்களுடைய புரிதலா இருக்கு, கரெக்டான புரிதல் தான் இருக்கு. பார்ப்போம். பிரபுஜி இதை சொல்ல வந்தீங்க பிரபு. பிரபுஜி, அவர் கார்ல உதய சாய் விஷ்ணுவா இருந்தாரு. அதுதான் எல்லாத்துக்குமே முதல்ல அவர் தான் தோன்றினார். ஓகே ஓகே. இல்ல நீங்க அது ஓகே, நீங்க சொல்றது நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆனா இந்த கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஸ்லோகத்துல அர்ஜுனன் கேட்கிற கேள்வி என்னன்னா, சூரிய தேவனான விஸ்வான் பிறப்பால் தங்களை விட பெரியவர். அதாவது அர்ஜுனோட மனப்பக்குவம் பிடிக்க பாருங்க. அர்ஜுன பாத்தீங்கன்னா என்ன மாதாஜி சொல்லுங்க. அர்ஜுனன் பாத்தீங்கன்னா பிறப்பால் ஒரு இந்திரனோட மகன் தான். அவன் பாண்டுவோட பேரன், அவருடைய இந்திரனோட மகனாக அவர் ஒரு வம்சமா வராரு. ஒண்ணு. ரெண்டாவது பகவானும் சரி அர்ஜுனனும் சரி சமகாலத்துல பிறந்தவங்க தான் ரெண்டு பேருமே. அந்த காலத்துல ஒரே அதை முன்ன பின்ன பிறந்துக்கிறாங்க இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது சூரிய பகவான் கோடான கோடி வருஷத்துக்கு முன்னாடியே அவரு இருக்கார். அப்ப அவர்கிட்ட நீங்க எப்படி இதை உபதேசம் பண்ணிருப்பீங்க அப்படின்றது கேட்கிறார். அப்போ அந்த அளவுக்கு அவரு மாயத்துல இருக்கிறார் அர்ஜுனன். அதாவது சிவபெருமானுகிட்டயே அவர்கிட்ட போய் சண்டை போட்டு அவர்கிட்ட அடிபணிஞ்சு ஆத்ம ரூபத்துல அடிபணிஞ்சு அதுக்கப்புறம் அவர்கிட்ட போய் வாங்கி வந்திருக்கிறார். அதே மாதிரி அவங்க அப்பா இந்திரனையே சண்டை போட்டுக்கிறார். இவ்வளவு பலசாலி. அதே மாதிரி வியாசர்கிட்டயே போய் அறிவிஞானத்தை தெரிஞ்சுக்கிட்டார். அப்புறம் துரோணாச்சாரியர்கிட்ட நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டவர். அவரும் ஒரு மகாஸ்தானத்துல உள்ளவர் தான், ஒரு பிரஜாபதி ஸ்தானத்துல உள்ளவர் தான். ஆனாலும் அந்த மாயத்தால வரும்போது, பௌதிகத்தால வரும்போது, பற்றோடு இருக்கும் போது அந்த ஞானம் மறதின்றதை கொடுத்தார் பகவான். முக்கியமா அதை நீங்க புரிஞ்சுக்கணும். நாம என்னதான் டாக்டர் படிச்சாலும், என்னதான் இன்ஜினியர் படிச்சாலும், என்னதான் கலெக்டர் படிச்சாலும் சரி, ஆனா பற்றுன்னு வந்துட்டோம்னு வச்சுங்களேன், அப்ப நம்ம எல்லாருக்குமே அந்த ஞாபக சக்தி இழக்கும் சூழ்நிலை அந்த ஞாபக மறதி பகவான் நம்ம கொடுத்துருக்கிறார், மாய மூலியமா கொடுத்துருக்கிறார். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது அர்ஜுனன் ஏன் நமக்கு அது சொன்னார்? ஒரு மாதாஜி சொன்னாங்க இல்லையா, அர்ஜுன மனநிலையிலிருந்து அவரை கொஸ்டின் கேட்க வச்சிருக்கிறார் பகவான். மாயத்தால வச்சு நமக்காக தான் அந்த கொஸ்டின் கேட்கிறார். அர்ஜுனன் கேட்க வைக்கிறார், பகவான் தான் கேட்க வைக்கிறார். அது கூட ஏன்னா அந்த கேட்டு அவர் கேட்க போய் பகவான் அதுக்கு விளக்கம் கொடுக்கணும் அப்படின்றதுதான் அது ஒரு பக்குவத்துல கொடுக்க செய்கிறார். இப்போ இவன் கேட்ட கேள்வினா, ரெண்டு பேருமே சமகாலத்துல தானே பிறந்தோம், நீ நானும் ஒன்னாதான் பிறந்தோம், சூரிய பகவான் அப்போ பிறந்தவர், அவர்கிட்ட எப்படி நீ பெற முடியும் அப்படின்றது ஒரு குழந்தைத்தனமாக ஒரு கேள்வி கேட்கலாம். அப்ப அந்த அளவுக்கு அவன் பௌதிகத்துல இருக்கிறான் சரிங்களா? அப்போ இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் பாருங்க இந்த பதம் மூலியமாக. அப்ப அர்ஜுனோட கேள்வி அறியாமையில் உள்ள மக்களை குழப்பத்திலிருந்து விடுவிக்க தான் கேட்கிறார். முதல் மாதாஜி சொன்னாங்க இல்லையா, அந்த நிலையில நமக்கு அந்த ஞானம் கிடைக்கணும்ன்றதுக்காக தான் அர்ஜுனன் அந்த கேள்வியை கேட்டார். அது மாதாஜி ஒண்ணு கேள்வி சொன்னாங்க. அதே மாதிரி நாஸ்திக மனப்பான்மையை முறியடிக்கவும் தான், கடவுளே இல்லை பகவானே இல்லைன்னு சொல்ற நாத்திகவாதிகளுக்கும் அவங்களுடைய மனப்பக்குவத்தை
மனப்பான்மையை முறியடிக்கவும் தான் பகவான் கிட்ட நாரதர் கேட்கிறார், இவரு அர்ஜுனன் கேட்கிறார் பகவான் கிட்ட. 3, பகவான் கிருஷ்ணரிடம் இருந்து நேரடியாக கேட்கணும். பகவான் அது அர்ஜுனுடைய பக்குவம் பாருங்க. பகவான் கிட்ட இருந்து நேரடியா திருப்பவும் கேட்கணும் அப்படின்னு ஒரு பக்குவத்துல அந்த ஆங்கிள் கேட்கிறார். சமகாலத்துல 2 பேரும் பிறந்திருந்தாலும் நீ எப்படி உபதேசம் பண்ணி இருக்க முடியும் அப்படின்றதையும் இங்க 3 விதமான கேள்வியா அர்ஜுனனுக்கு வந்து இந்த பக்குவத்துல கேட்கிறார் இல்லைங்களா. இப்ப அதோட விளக்கம் பாருங்க பகவான் கொடுக்கிறார். என்ன பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது வந்து 2, 3 பதம், அதாவது 1, 2, 3 பதம் அர்ஜுனன் அது பகவான் பேசினார். 4வது பாதத்துல அர்ஜுனனை பகவான் கிட்ட கொஸ்டின் கேட்கிறார். 5வது பாதத்துல பகவான் உபதேசம் பண்றார். என்ன சொல்றாரு பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण प्रभु। श्री भगवान उवाच बहूनि मे व्यक्तानि जन्मानि तव सार्जुन तान्यहं वेद सर्वाणि न त्वं वेद परन्तप। हरे कृष्ण प्रभु। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப பகவான் என்ன சொல்ல போற? புருஷோத்தரமான முழுமுழு கடவுள் கூறினார், நானும் நீயும் பற்பல பிறவிகள் கடந்துள்ளோம். என்னால் அவை எல்லாவற்றையும் நினைவு கொள்ள முடியும். ஆனால் எதிரிகளை தவிக்க செய்பவனி அது உன்னால் முடியாது. ஆனா அர்ஜுனனை பாருங்க, கீழையும் போட்டு புதைக்கல, அவனை கீழே தள்ளி விடல, அதே மாதிரி அவனை மேலே தூக்கி வைக்கிறார். அதாவது என்ன சொல்றாருன்னா, நீயும் நானும் பற்பல பிறவிகள் கடந்து உள்ளோம், என்னால் அவை எல்லாவற்றையும் நினைவு கொள்ள முடியும். ஆனா எதிரியை தவிக்க செல்பவனே அது உன்னால் முடியாது அப்படின்றார். அப்ப எதிரியை தவிக்க செல்பவனா உயர்ந்த ஸ்தானத்துக்கு கொண்டு வர, எல்லாம் பலசாலினி, நம்பிக்கை உள்ளவனி, நீ அறிவாளினின்னு சொல்ல வர, ஆனால் உன்னால முடியாதுன்ற. அப்போ எப்படிப்பட்ட விஞ்ஞானம், எப்படி இந்த எவ்வளவு சாராம்சம் உள்ள இருக்கு பாருங்க. நீ எவ்வளவு பெரிய அறிவாளியா இருந்தாலும் சரி, அதனால உன்னால முடியாது. இது ஒரு பாயிண்ட். 2வது என்ன சொல்றாருன்னா, நீயும் நானும் பற்பல பிறவிகள் கடந்து உள்ளோன்னு சொல்றாரு. அப்ப அர்ஜுனனும் பகவானும் ஒரு யுகமாக அவதாரம் கொடுக்குறாங்க. நாமளும் அப்படிதான். இப்ப நாம வந்து முதல்ல வந்து பாத்தீங்கன்னா பகவான் அந்த சராசரி அப்படியே நாம இருந்தோம். அப்ப என்னவா இருந்திருப்போம்? ஒரு புழு பூச்சியா இருந்திருப்போம், கண்ணுக்கு தெரியாத உயிரினமா இருந்திருப்போம். இந்த 80 லட்சம் உயிர் வாழியை தாண்டி தான் நமக்கு இந்த மனித உடலே நமக்கு கிடைச்சிருக்கு இல்லைங்களா. இந்த மனித உடல் கிடைச்சிருக்கே போது 80 லட்சம் உயிர் வாழி தாண்டி தான். அப்ப நம்ம பகவான் எப்ப அவதாரம் கொடுத்து எப்போ வந்து இந்த சிருஷ்டியை உருவாக்கினாரோ அப்பெல்லாம் நம்ம எல்லாமே பிறந்துட்டோம். அதுதான் பகவான் கொடுக்குற விளக்கமே இதான். நானும் நீயும் பற்பல பிறவிகள் கடந்துள்ளோம்ன்றார். இதோட சாராம்சம் அதுதான். நம்ம முன்னாடியே பிறந்துட்டோம். அது நம்ம ஊர் கிராமங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கே வடநாட்டுல பாத்தீங்கன்னா வயசுல மூத்தவங்க சிறியவங்கன்னு பார்க்க மாட்டாங்க, அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவாங்க. இப்ப நம்ம ஊர் நடைமுறையில கிராமங்கள்ல இப்போ உண்டு. என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம வீட்டு பேரனோ பேத்தியோ வீட்டுல இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு ஒரு சேர் எப்பவுமே வச்சிருப்பாங்க வீட்டுங்கள்ல. அது கிராமங்கள்ல இருக்கு. அது இப்ப இருக்கான்னு தெரியல, முன்னாடி ஃபாலோ பண்ணிட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த சேர்ல வந்து அந்த பேரனோ பேத்தியோ உட்கார வைப்பாங்க. உட்கார வச்சுட்டு அந்த வீட்டு பெரியவர், அந்த குடும்ப தலைவர், அவங்க என்ன பண்ண வெளியே போறாங்கன்னா, ஒரு நல்ல விஷயத்துக்கு வெளியே போறாங்கன்னா அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குவாங்க. அந்த குழந்தைகிட்ட அவங்கள உட்கார வச்சுட்டு காலெல்லாம் சுத்தப்படுத்தி அந்த குழந்தைக்கு சுத்தப்படுத்திட்டு அவங்க காலில் வாங்கி ஆசீர்வாதம் வாங்குவாங்க. வாங்கிட்டு தான் வெளியே போவாங்க. உங்களுக்கு ஏன்னு புரியுதுங்களா? ஏன்னா இவங்களோட பெரியவங்களும் இருப்பாங்க, இவங்களோட பெரியவங்களும் அப்பா அம்மாவும் இருப்பாங்க, உயிரோட இருப்பாங்க. இருந்தாலும் பேர பிள்ளைகிட்ட காலில் விழுந்து கும்பிட்டு போவாங்க வெளியே. அது ஏன்னு உங்களுக்கு தெரியுமா? யாராவது சொல்ல முடியுமா? ஆனா அந்த நடைமுறை இப்ப இல்ல. பிரபுஜி, இப்பவும் பெண் பிள்ளைகளை வந்து தேவி மாதிரி போட்டு வழிபாடு பண்ற வழக்கம் உண்டு. இப்ப இருக்கு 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 நான் இல்லைன்னு சொல்லல. அது ஏன் அது மாதிரி பண்றாங்க? வழிபாடு பண்றது குழந்தைங்களை பகவான நினைக்கிறாங்க. குழந்தையும் தெய்வம் ஒண்ணுங்கிற எண்ணி அந்த மாதிரி செய்யறாங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதா. குழந்தையும் தெய்வமும் ஒண்ணு. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்லட்டுங்களா? நீங்க சொன்னதுல ஓகே, நம்மளுடைய முன்னோர்கள் நம்மள அது மாதிரி ஃபாலோ பண்ண வச்சிருக்காங்க. ஓகே, ஏன்னா அதோட ஜூஸ் நம்ம ஒன்றும் தெரிஞ்சுக்கல, அதோட விஞ்ஞானத்தை நம்ம ஒன்றும் புரியாம இருக்கோம். இப்போ அப்பா அம்மா வந்துட்டாங்க, அவங்க தான் ஃபர்ஸ்ட் இந்த லோகத்துக்கு வந்திருக்கிறாங்க இல்லைன்னா, தாய் தந்தை தான் முதல் லோகத்துக்கு வந்திருக்காங்க. இப்ப நான் என் தாய் தந்தைக்கு நான் மகனாக பிறந்திருக்கிறேன் இல்லைங்களா, பிறந்திருக்கேன்.
அப்ப இதுக்கு முன்னாடி நான் எங்க இருந்தேன்? நான் என்னவா இருந்திருப்பேன்? தாய் தந்தை இப்ப பிறந்தாங்க இல்லைங்களா? அப்போ மகனாக நான் பிறந்திருக்கிறேன். அப்ப அதுக்கு முன்னாடி நான் என்னவா இருந்திருப்பேன்? நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி பகவானோட தான் இன்னொரு பர்த்ல இருந்திருப்பீங்க பிரபுஜி. என்ன மாதாஜி? இன்னொரு பிறவியில முன் பிறவியில இருந்திருப்பீங்க. ஒருவேளை என்னுடைய ஒருவேளை தாயாருக்கு அவங்க அப்பாவா அல்லது தாத்தாவா இருந்திருப்பீங்க. என்னுடைய தாயாருக்கு நான் மகன், என்னுடைய தாயாருக்கு நான் வந்து அப்பாவா இருந்திருக்கலாம், அப்பாவா அம்மாவா இருந்திருக்கலாம், தாத்தாவா இருந்திருக்கலாம், இல்ல கொள்ளு தாத்தாவா இருந்திருக்கலாம். ஏதோ ஒரு வகையில என் அம்மாக்கோ என் அப்பாக்கோ ஏதோ ஒரு உறவு முறையில நான் முன்னாடி இருந்தேன். அப்ப இந்த பிறவில நான் அவங்களுக்கு மகனாக நான் பிறந்திருக்கிறேன். அப்படி இருக்கும்போது என்னுடைய முன்னோர்கள் நீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த குழந்தைகிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போவாங்க. இதுதான் வேதம். அதுதான் பகவான் சொல்றார். நானும் நீயும் பற்பல பிறவிகள் கடந்துள்ளோன்றார். நம்ம எல்லாருமே நமக்கு குழந்தைகள் பிறந்திருக்காங்க பாத்தீங்களா? அவங்கள யாரு? நம்மளுடைய தாய் தந்தையர்கள், நம்மளுடைய முன்னோர்கள், நம்மள பாட்டனார்கள். நாம செஞ்ச கர்மா, பாவ கர்மா, புண்ணிய கர்மா, அதன் மூலியமாக வந்த ஜீவராசிகள் தான் அவங்க. குழந்தைய கொஞ்சிறப்ப கூட நீ எங்க அப்பா இல்லையா எங்க அம்மா இல்லையா அப்படின்னு. ஹரே கிருஷ்ணா. இதுதான் உண்மை. இதுதான் கருட புராணத்திலையும் கருட பகவான் ரொம்ப அழகா உபதேசம் பண்றார் இல்லைங்களா? அப்ப நம்ம பிள்ளைகளை எப்படி பார்க்கணும்னு பாருங்களேன் இல்லைங்களா? நம்ம பேரப்பிள்ளை எப்படி இருக்கணும்னு பார்க்கணும் பாருங்களேன். நம்ம பேரனுக்கு கொஞ்சம் நம்ம என்ன பண்ணுவோம்? ஆஹா, என் அப்பா வந்திருக்காண்டா, என் தாய் வந்திருக்காடா, என் தாயே பிறந்திருக்காடா, என் அப்பாவே பிறந்திருக்காடா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சொல்றது கிடையாது. இதுதான் உண்மை. இத பத்தி நம்ம போன அத்தியாயத்திலே படிச்சோம். இறக்கும் தருவாயிலே யார் ஒருவன் யார நினைக்கிறானோ அடுத்த பிறவி அவனுக்கு மகனாகவோ மகளாகவோ பிறப்பால். இப்ப நம்ம இறக்கும் தருவாயிலே நான் இறக்குற சூழ்நிலை இருக்கும்போது பகவான் நாமத்தை சொல்லாம என் மகனை விட்டுட்டு போறேனே, என் மகளை விட்டுட்டு போறேன்னா அடுத்த பிறவி நீ கண்டிப்பாக 100% அந்த குழந்தைக்கு குழந்தையா பிறப்பீங்க. இது வேதம் சொல்லுது இல்லைங்களா? ஹரே கிருஷ்ண மகா மந்திரம் நம்ம ஜபிச்சே இருந்தோம்னா பகவான் லோகத்துக்கு போயிடுவோம். இறக்கும் தருவாயில பகவான் நாமத்தை சொல்லலாம். இல்ல நம்ம குடும்பத்தோட பற்று இருக்கும்போது பாத்தீங்கன்னா, அட என் குடும்பத்தை விட்டு போறேனே, என் கணவரை விட்டு போறேனே, என் மனைவி விட்டு போறேனே, என் பேரனை விட்டு போறேனே, பிள்ளைய விட்டு போறேன்னா அவங்க வயிற்று தான் அடுத்த பிறகு. அது வரைக்கும் வெயிட் பண்ணுவீங்க. வெயிட் பண்ணி அது மாதிரி பிறப்பீங்க. அதுக்கு ஒரு ஸ்டோரி இருக்கு. அதுல நாளைக்கு படிப்போம் அந்த ஸ்டோரிலாம். இப்ப நம்ம டைம் இல்ல, முடிஞ்சிச்சு. அதுதான் பாக்குறேன். ஒரு ஸ்டோரியோட சொன்னா நல்லா இருக்கும். ரொம்ப பொறுமையா படிக்கலாம். சரி, அப்போ நாம என்ன பண்றோம் பாருங்க. பற்பல விருவி கடந்து வந்துருவோம். நம்ம எல்லாருமே நாம முன்னாடி இருந்து பிறந்தவங்க தான். நாமும் திரும்ப இங்க வரோம்னா நாமளும் ஒரு சிறைச்சாலைக்குள்ளதான் வரோன்றத புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அதே ஒன்னு சொல்றாரு, என்னால் அவ எல்லாவற்றையும் நினைவு கொள்ள முடியும்ன்றார். அப்போ பகவானுக்கு எல்லா ஜீவராசி இதயத்துக்குள்ளே பரமாத்மா இருக்கிறார். நம்ம இதயத்துக்குள்ள பரமாத்மா இருக்கார். நம்மளை பத்தி நாம நல்லா தெரிஞ்சிருக்கிறோம். ஆனா நம்ம மனைவியோ, கணவனையோ, தந்தையோ, தாயையோ, அப்பாவோ, பிள்ளையோ, மகனையோ யாரையும் நம்ம சொல்ல முடியுமா? அவன் உள்ளுக்குள்ள என்ன இருக்கு நமக்கு தெரியுமா? அவனை செயலை பார்த்து அவன் என்னெல்லாம் செஞ்சான்றது யோசனை பண்ணி நம்ம பேசுவோம். ஆனா பகவான் அப்படி கிடையாது. எல்லா ஜீவராசி இதயத்துக்குள்ளேயும் பரமாத்மா இருக்காரு. அவரால் எல்லாத்தையும் அறிய முடியும். ஆனா நம்மளால அறிய முடியுமா? அதான் பகவான் சொல்றார். அவ என்னால் உணர முடியும், நினைவு கொள்ள முடியும். கிருஷ்ணா, உன்னால முடியாது. இப்பிறவியில் மாத்திரம் இல்ல, கோடான கோடி முன்னாடி வரைக்கும் அவர் சொல்லுவார். நீ இதுக்கு முன்னாடி என்ன பிறவியா இருந்த, அதுக்கு முன்னாடி என்ன பிறவியா இருந்த, பகவானாலும் சொல்ல முடியும். பிரம்மாவிலையும் சொல்ல முடியாது, சிவனாலும் சொல்ல முடியாது, யாராலையும் சொல்ல முடியாது. ஆனா ஆதி மூலமா இருக்கிற பகவானால சொல்ல முடியும். எதிரிகளை தவிக்க செல்படி அதால் உன்னால் முடியாது அப்படின்ற பகவான் வந்து. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. சரி, இப்ப நாம இதோட இந்த கிளாஸ் நிறுத்திப்போம். நம்ம நாளைக்கு இந்த 6வது ஸ்லோகத்துல இருந்து ஆரம்பிப்போம். ஓகேங்களா? 6வது ஸ்லோகத்துல நிறைய விஷயங்களை படிக்க போறோம். ஏன்னா இப்ப ஆரம்பிச்சோம்னா நம்ம இதை முடிக்க முடியாது. நாளைக்கு இந்த 6வது பத்துல படிப்போம். ஓகேங்களா? வாஞ்சா கல்பத்தராய கிருப சிந்தேவச பவன பாவனிய வைஷ்ணவ நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंद की। हरे कृष्णा कृष्णा कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। ओम हरे कृष्णा। हरे कृष्णा माता जी। நிறைய பேர் வர